நீங்க கேட்கல. நல்ல வேலை. இல்ல நான் கரெக்டா போனேன். ஒரு 2 நிமிஷம். சரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபகதா மயா ததாதி ஸ்வபதாதிகம். ஹே கிருஷ்ண கருணா சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே கோபேஷு கோபிகா காந்தா ராதா காந்த நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வஞ்சகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओम विष्णुपदाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा हरे कृष्णा कृष्णा हरे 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 राम हरे राम राम हरे हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा हरे राम हरे राम हरे राम हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 कृष्णा. எல்லாருக்கும் மியூட்டிங் ஆல். ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஓகே இன்னைக்கு ஓகே ஹரே கிருஷ்ணா. சாப்டர் 2 பகவத்கீதாயின் மகிமைகள் 1 முடிச்சோம். 2 பார்க்க போறோம். சோ 2 சாப்டர் எங்க போறோம்னா பண்டரிபூருக்கு போறோம். பண்டரிபூர்ல ஒரு பிராமணர் இருக்காரு, கிரேட்டஸ்ட் பிராமணா. அவர் என்னன்னா அவருக்கு எல்லாம் கிடைச்சிருக்கு, ஆனா அவருக்கு மன நிம்மதி இல்ல. ரைட், அதாவது சந்தோஷம் அன்றது கூட அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லை, ஆனா ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் நம்ம சொல்ற மாதிரி. ரைட், அவர் பேர் தேவஷியாமா. ரைட், அவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அவர் எப்படியாவது பேசிக்லி அவருக்கு நல்லா சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் பார்த்தாதான் சந்தோஷம் மன நிம்மதி எல்லாமே கிடைக்கும்ன்ற ஐடியா தெரிஞ்சிச்சு. சோ ஒரு சின்ன டிஃபரன்ஸ் என்னன்னா அவருக்கு விஞ்ஞானம் இருக்கு ஆனா ஞானம் இல்ல. கொஞ்சம் ரிவர்ஸ்ல வருது. நம்மளுக்கு ஞானம் இருக்கு ஆனா விஞ்ஞானம் இல்ல. என்ன டிஃபரன்ஸ்? அவர் பிராக்டிக்கலா அப்ளை பண்றதுக்கு ரெடியா இருக்காரு, அதனால அவர் தேடி போறாரு. நம்மளுக்கு ஆனா தியரி அவருக்கு கிடைக்கல. சோ அந்த தியரி கான்செப்டுக்கோசரம் அவர் தேடிட்டு இருக்காரு. நம்மளுக்கெல்லாம் தியரி ஃப்ரீயா ஆன்லைன்ல நம்ம ஸ்ரீலா பிரபுபாத் மூலமா நாமனிஷ்ட பிரபு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சதால நம்ம விஞ்ஞானத்தை போக்கஸ் பண்றது இல்ல. சோ நம்ம நேரா இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்றது அவர் என்ன பண்றாருன்னா அவர் நிறைய யோகிகள் எல்லாம் தேடி தேடி போறாரு இதுக்கோசரம். இப்படி போயிட்டு இருக்கச்சே அவர் ஒரு யோகிய மீட் பண்ணாரு. யோகிய மீட் பண்ண உடனே அந்த யோகி ரொம்ப காமா அமைதியா இருக்காரு. அவர் பார்த்த உடனே நினைச்சாரு இவர் தான் நம்ம சொல்யூஷன். ஏன்னா எப்பவுமே சொல்லுவாங்க, பிரபுபாதா கூட சொல்லியிருக்காரு, ஒரு பிளைண்ட் மேன் இன்னொரு பிளைண்ட் மேனுக்கு காட்ட முடியாது. சோ ஒருத்தர் ரொம்ப சந்தோஷமா இருந்தாதான் அவங்க கிட்ட போய் என்ன விஷயம், ஏன்னா நம்மளுக்கும் அந்த சந்தோஷம் வரும்னு. அவர் கேட்ட உடனே மித்ரவான் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட இருந்துதான் நான் இதெல்லாம் கத்துக்கிட்டேன். உனக்கு அமைதி வேணும்னா நீ மித்ரவானை போய் பாரு. மித்ரவான் எங்க இருக்காரு ஆனா சவுகார் அப்படின்ற இடத்துல, அந்த இடத்துக்கு ஒரு ஃபாரஸ்டுக்குள்ள இருப்பாரு. அவர் மூலமா தான் எனக்கு இது தெரிய வந்துச்சு. உனக்கும் வேணும்னா நீ அவரை தேடி போ அப்படின்றாரு. சோ இவரும் அந்த மித்ரவானை தேடி கிளம்புறாரு. யார் போறாங்க மித்ரவானை தேடி? தேவஷாமா. சொன்னல பண்டரிபூர் டிவோட்டி. ட்ரூ ஸ்டோரி இது. சோ இவர் மித்ரவானை போய் தேடி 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 போயிட்டு அங்க மித்ரவான் ரொம்ப தூரத்துல ஒரு குகைக்குள்ள இருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு மித்ரவானே எப்படி நீங்க இவ்ளோ காமா இருக்கீங்க, உங்களுக்கு இவ்ளோ சந்தோஷம் வந்துச்சு அப்படின்னா அவர் சொல்றாரு, இது என்னோட மகிமை இல்லை, இது இந்த இடத்தின் மகிமை அப்படின்றாரு. இடமா? இல்ல இவ்ளோ தேடி வந்தேனே, இடம்னா நம்ம இங்க செட்டில் ஆக முடியாது நம்மள மாதிரி நினைக்கிறாரு. என்னடா எப்படின்னா அவர் சொல்றாரு, இதுக்கு ஒரு பர்டிகுலர் ரீசன் இருக்கு. நான் ஜென்ரலா இந்த மாதிரி நான் தபஸ்ல இருக்கலாம்னு தான் வந்தேன். ஆனா அப்ப நான் ஒரு டைகர் புலிய பார்த்தேன். புலி ஒரு மானை வேட்டையாடிட்டு இருந்துச்சு. அவ்வளோ தூரத்துல வேட்டையாடுறச்சு அந்த மான் குட்டி குடுன்னு ஓடிட்டு இருந்துச்சு. கரெக்டா அந்த ஒரு இடம் வந்த உடனே அப்படியே நிறுத்துச்சு. அதாவது அந்த மானை சாப்பிடவும் இல்லை, அதை அட்டாக் பண்ணணும்ன்ற ஆசையும் இல்லை. சோ பேசிக்லி மானை வேட்டையாடுச்சுன்னா அது போர் அடிக்குதுன்னு வேட்டை இல்லை, பசிக்குதுன்னு தான் வேட்டையாடும்.
நம்மள மாதிரி இல்ல. நம்ம எல்லாம் போர் அடிச்சாலும் நம்ம எடுத்து வச்சுப்போம், நம்மளுக்கு நாளைக்கு வேணும்னு எடுத்து வச்சுப்போம், ரைட்? மிருக ஜாதிகளுக்கு நம்மளை விட கொஞ்சம் புத்தி இருக்கு. அதுதான் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல நம்ம படிக்க போறோம். சோ இந்த கதை அது லிங்க் ஆயிட்டு இருக்கு. சோ என்ன ஆகுதுன்னா, நம்ம புலி வந்து அந்த மானை பார்த்து சாப்பிடுறதுக்கு எனக்கு இப்போ பிரியம் இல்ல, எனக்கு பசியும் இல்ல, நீ கிளம்பலாம் அப்படின்னு. மான் குட்டி என்ன சொல்லுதுன்னா, எனக்கும் பயம் இல்ல, உன்னை பார்த்தா நியாயமா பார்த்தா எனக்கு பயம் இருக்கணும், எனக்கும் அந்த பயம் இல்ல, நீயும் கிளம்பலாம் அப்படின்னு. சோ 2 பேரும் டிசைட் பண்றாங்க, எப்படி இருந்தாலும் கிளம்ப போறோம், இதுக்கே சண்டை போட்டு ஓடிட்டு போனோம், அப்படியே கதை பேசிட்டே போலாம் அப்படின்னு போறாங்க. இந்த மித்ரவானுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா நம்ம தப்பா, நம்ம கனவா, நம்ம தபசின் மகிமையான்னு. சோ அவர் சொல்றாரு நம்ம தேவிஷாமா கிட்ட, இது புரியாம நானும் இவங்களோட பின்னாடி ஃபாலோ பண்ணேன், ஏன்னா மானையே சாப்பிடல, என்ன சாப்பிட போகுதா அப்படின்னு. போயிட்டு போறச்சு இந்த மானுக்கும் சந்தேகம், இந்த புலிக்கும் சந்தேகம். ஆனா அதுங்க வந்து ஜந்துக்கள் இல்லையா, அதனால அவங்க டவுட் கிளாரிஃபை பண்ணல. ஆனா மித்ரவான் வந்து நம்மள மாதிரி அவருக்கு டவுட் கிளாரிஃபை பண்ணும். அவர் கேக்குறாரு, என்னதான் விஷயம், இப்படி ஒரு மகா அட்ராக்ஷன், இவங்க அப்படி சாதுவாயிட்டாங்க, நினைக்கவே முடியாதுல்ல, அனிமல் பிறவிகள்ல இப்படி ஒரு பக்தி இல்ல, இவ்வளவு ஃப்ரெண்ட்ஷிப் எப்படின்னா. அதுக்கு யார்தான் பதில் சொல்லுவாங்கன்னா, அவங்க போய் ஒரு குரங்க பாக்குறாங்க. குரங்கு வந்து என்ன சொல்வீங்க, மங்கி கிங் என்ற மாதிரி பெரிய கொரில்லா குரங்கு. அதுதான் வந்து ரொம்ப பெரிய குரங்கு. அது சொல்றது, இதுக்கு வந்து இன்னொரு கதை இருக்கு அப்படின்னு. சோ ஒரு கதையில் இன்னொரு கதை, 3வது கதை. சோ 3வது கதை எப்படி இந்த கதைன்னா, இது ஒரிஜினலி கதை உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். சிவா வந்து பார்வதி கிட்ட கேக்குறாங்க. பார்வதி அம்மா கிட்ட கேக்குற கதைக்கு சிவா சொல்றாரு, இந்த கதையை நான் என்ன கதை சொல்றேன்னா, நம்ம விஷ்ணு வந்து நம்ம லட்சுமி அம்மாக்கு சொல்ற கதை தான் நான் உனக்கு சொல்ல போறேன்னு. சோ ஒரு கதை 2 கதையில இருந்து நம்ம சொல்ல போற நம்ம பன்றிப்பூர் கதை. பன்றிப்பூர்ல இருந்து சவுகார் என்ற கதையில இவர் மித்ரவான் இருக்காரு. இப்போ குரங்கு சொல்ற கதை மித்ரவானுக்கு. சோ குரங்கு என்ன சொல்றதுன்னா, இந்த ஊர்ல வந்து ஒரு சிவா கோயில் இருக்கு இந்த இடத்துல. அந்த சிவா கோயில்ல வந்து பக்தியா ஒரே பக்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிவா கோயில்லயே அவர் வந்து எப்படியாவது முக்தி அடையணும்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து அவர் முக்தி கூட அவருக்கு ஐடியா இல்லை, ஆனா கிருஷ்ணரோட பக்தி வேணும் அப்படின்னு அவர் ரொம்ப கிளியரா இருக்காரு. அவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவர் வந்து எப்படியாவது அடையணும் அப்படின்னு டெய்லி வந்து பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் அந்த மாதிரி பத்திரம் கொண்டு வந்து வைப்பாரு, பூ என்ன கிடைக்குதோ அது. சோ அப்படி இருக்கிற சுகாமா அப்படின்றவர் வந்து இந்த இடத்துல வந்து ஆழ்ந்த சிந்தனையில எப்படியாவது மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறச்சே அவர் வந்து ஒரு யோகியா பாக்குறாரு. அவர் யோகிய பார்த்த உடனே வந்து அவருக்கு என்ன தோன்றதுன்னா, எனக்கு வந்து சொல்யூஷன் கிடைச்சிச்சு அப்படின்னு தோன்றது. ஏன்னா அவர் வந்து கிருஷ்ணர் பாதமா போய் ரீச் பண்ணணும்ன்றது அவரோட கோல். அப்போ அந்த யோகியை பார்த்து சொல்றாரு, நான் வந்து இத்தனை நாள் வந்து சிவபக்தியோட இருந்த ரீசன் நான் வந்து கிருஷ்ண பாதம். இப்போ நீங்க நினைப்பீங்க, இவருண்டி சிவனை கொண்டுடலாமா, நம்ம வந்து கிருஷ்ணரை தான் அவர் வந்து என்ன கும்பிடுறாரு, ஆராதரானாம் சர்வேஷாம் விஷ்ணோர் ஆராதரம் பரம் தஸ்மாத் பரதாராம் தேவி சதையாச்சம் சமர்ச்சனம். அப்படின்னா இருக்கிறதுலயே மிகப்பெரிய அதாவது விஷ்ணுவை கும்பிடுறதுதான் கிரேட்னு சொல்றாரு சிவா. அதை விட கிரேட் வந்து டிவோட்டியர். சோ நான் யோகி உங்களை பார்த்துட்டேன்னா, அதனால நான் விஷ்ணுவை போய் சேர்றதுக்கு நீங்களே எனக்கு ஐடியா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளியரா சொல்றாரு. அப்பனா அவருக்கு எவ்வளவு ஞானம். அவர் சொல்றாரு, நீ ஒண்ணுமே வேண்டாம், நீ எனக்கு அவ்வளவு இதெல்லாம் இல்ல, நான் உனக்கு ஒரு இடம் சொல்றேன், இங்க இருந்து கொஞ்ச நேரம் அப்புறம் நீ என்ன அவர் என்ன சொன்னான்னா, ஒரு பேப்பர்ல, அந்த காலத்துல பேப்பர்ல உங்களுக்கு தெரியும் அந்த மாதிரி ஓலைச்சுவடியில வந்து எழுதுறாரு, இதை வந்து நீ போறோம், இதை படிச்சு டெய்லி ஒரு தடவை படி, நீ ஆட்டோமேட்டிக்கா வந்து கிருஷ்ணர் பாதம் போய் சேர்ந்துடுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவரும் வந்து இந்த பேப்பர்ல வச்சா நம்மளுக்கு எல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பர்ல இருக்கிறத அந்த கல்லுல வந்து அந்த ஒரு வால் ரைட் அதுல வந்து செதுக்கி வைக்கிறார். அதை படிச்ச உடனேதான் அவர் வந்து மோட்சமும் ரீச் ஆயிட்டார். அது படிச்ச எஃபெக்ட்ல அந்த சுத்தி இருக்கிற இடம் ஃபுல்லா அவ்வளோ ஸ்பிரிச்சுவலைஸ் ஆயிட்டு அந்த 2 பேரும் சண்டை போடல. யாரு, அந்த புலியும் அந்த மான்குட்டியும். என்னதான் படிச்சான்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே டென்ஷன். மைத்ரவான் உண்டி இல்லாம மைத்ரவானும் அந்த குரங்க வந்து இந்த மைத்ரவானியும் அந்த புலியையும் இந்த கண்ணுக்குட்டியும் கூட்டிட்டு போகுது. கண்ணுக்குட்டியில மான்குட்டியை கூட்டிட்டு போகுது. தேவஷாமாக்கு அதை விட டென்ஷன். இந்த மாதிரி கேங்கு போறச்சே இவர் கேக்குறாரு, மைத்ரவானே என்னையும் கூட்டிட்டு போங்களேன், நானும் படிக்கிறேன் அப்படின்னு. கண்டிப்பா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கை பிடிச்சு அவர் கூட்டிட்டு போறாரு அந்த இடத்துக்கு. அங்க என்ன இருக்குன்னா சாப்டர் 2 பகவத்கீதா. அந்த அந்த யோகி என்ன சொன்னாருன்னா, நம்ம சுகாமா கிட்ட, அவ்வளவுலாம் நீ படிச்சு முடியாது இல்லையா, அதனால வெறும் சாப்டர் 2 ஒண்டி ரிசைட் பண்ணு, அதை ரிசைட் பண்ணா நீ கண்டிப்பா கிருஷ்ண பாதத்துக்கு போய் சேருவ அப்படின்னு. சோ அவர் டெய்லி அதை ஒண்டிதான் ரிசைட் பண்ணாரு.
அதோட எஃபெக்ட் என்னன்னா அந்த இருக்கிற அந்த காட்டுகள் எல்லாமே பியூரிஃபை ஆயிடுச்சு. அவர் ஒண்டி கோலோகம் போகாம அந்த கேங்ல இருக்கிறவங்க எல்லாரும் ப்ராஸ்பெக்டிவ் கோலோகா கேண்டிடேட்ஸ் ஆயிட்டாரு. அது ஒண்டி இல்லாம அவர் நோட்டும் எழுதி வச்சிருக்காரு. ஏன்னா நம்மள மாதிரி ஆசாமிகள் அங்கெல்லாம் போகமாட்டோம், அதனால நீங்க எல்லாம் வீட்லயே உட்காந்து சாப்டர் 2 படிங்க, முடிஞ்சா வீட்டுல இருந்து கோயில் கூட போக வேண்டாம், ஜூம்ல படிங்க, கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு படிச்சீங்கன்னாலும் சரி, எந்த நாள் படிச்சாலும் வந்து சேருவீங்க அப்படின்னு சொன்னாராம். இதுதான் இந்த சாப்டர் 2 மகிமை அப்படின்னு சொல்லி இந்த மொத்த கதை. அன்னையில இருந்து தேவஷாமா விடுவாரா, ஆஹா பம்பர் ஆஃபர் சொல்லிட்டு அவர் டெய்லி சாப்டர் 2 படிச்சாராம். சோ சாப்டர் 1ல அவ்வளவு மகிமை, சாப்டர் 2 மகிமையும் இதான். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணாமா. இப்போ கிளாஸ் நீங்க கிருஷ்ணா புக் ரீடிங் கிளாஸ் எடுத்துக்க சொன்னீங்க இல்லைங்களா? இல்ல மேம், நான் மாத்திட்டேன். நான் இல்லன்னா தான் நீங்க எடுக்கணும்னு சொன்னேன். இப்ப நான் வந்துட்டேன், அதனால நான் நெட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் எடுக்க போறேன். சாரி. கிரேட், தேங்க் யூ வெரி மச். ஓகே, நீங்க பிஸியா? நான் ரொம்ப பிஸி இப்போ. I am taking candidates interviews. I am so sorry, I forgot to inform you. No issues. I thought of postponing to 6 o'clock. No, I will take the class, no problem. நாங்க கதையெல்லாம் ஓகே, நீங்க அப்படியே முடிச்சிட்டு நைட் நீங்க நோட்ஸ் எக்ஸாம்க்கு எழுதிட்டீங்கன்னா படிச்சு சண்டே பாஸ் ஆயிடுங்க. ஓகே ஓகே. இப்போ நீங்க கிளாஸ் வந்து இப்போ 5 to 6 வரைக்கும் எடுக்க போறீங்க. இப்போ டைம் 5. ஆமா மேம், 5:45 முடிச்சிடுவேன் மேம். 5:06 முடிச்சிடுறேன். ஓகே, 6 o'clock level 5 classes இருக்கு. So நான் முடிச்சிடுவேன் 5 minutes முன்னாடி. 6 o'clock நான் உங்களுக்கு சொல்லல, I am telling to the level 5 students. So நீங்க எல்லாரும் இப்படியே இங்க இருந்துருங்க. ஓகே சரிங்களா? I will join after that interview call. Yes. Okay. Yeah, thank you very much. Hare Krishna. Thank you so much. ஓகே, இப்போ வந்து நம்ம எல்லாரும் லெவல் 3 ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேரணும்ன்ற மெசேஜ் போச்சா? மோகன்தாஸ் பிரபு தான் ரெகுலரா போடுவாங்க. லெவல் 3 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்களா இல்லையா? இருக்கும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லெவல் 3 இருக்கும். மெசேஜ் வந்து வரலனாலும் தயவு செஞ்சு வந்துருங்க. அர்த்தம் என்னன்னா மெசேஜ் போடுறதுக்கு ஆல் பிஸி அப்படின்றது அர்த்தம். நான் போடுறது சோம்பேறினான்றது இன்னொரு அர்த்தம். சரிங்களா? சோ இப்போ வந்து ஓகேன்றாங்க பாருங்க ரெடியா. சோ அதனால வந்து இல்ல போட்டா மட்டும் என்ன தட்டுட்டு வரோமா, அது முன்னாடி பின்னாடி ஆயிடுது. அதோட இது பெஸ்ட். ஓகே, கட்டாயம் வரணும்ங்கிறது பெஸ்ட். யா, சோ அதான் கட்டாயம் வந்துடுங்க. ஏதாவது சேஞ்ச் இருந்தா தான் போடுவோம். சோ இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் 3 படிக்க போறோம். as decided நம்ம வந்து பிரசன்டேஷன் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, ஸ்கிரீன் தெரியுதா? தெரியல இல்ல? தெரியல மாதாஜி. தெரியலையா? ஓகே ஓகே, ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க, பட் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நியூ ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துருங்க. அவங்க வந்து முடிச்ச அப்புறம் நீங்க எடுக்கலாம். ஐ திங்க் தனேஸ்வரி மேம் ஸ்டூடெண்ட்ஸ் கூட சிலர் மறுபடியும் ஜாயின் பண்ணிருக்கீங்க. இங்க ஃபர்ஸ்ட் டைம் கேக்குறேன். சோ மோஸ்ட் வெல்கம் மேடம் சொல்றதா நாங்க. ஓகே, சோ அதுக்கு நான் சொன்னேன். சரிங்களா? சோ நம்ம as usual இது வந்து லெவல் 3 கிளாஸ் +4 +5 அப்படியே ஓடும். இது வரல வந்துட்டு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா வந்துச்சா? ஓகே, நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் உபதேஷ் அமிர்தா 3rd. லெட்ஸ் பே obeisances to Shri Radhe Govinda and to our Acharya Prabhupada. இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், நம்ம வந்து சாதனை பக்தியில தான் இருக்கோம். நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணலாம். சோ சாதனை பக்தியில ஃபர்ஸ்ட் என்ன படிச்சோம்? லெவல் 3 நியூ ஸ்டூடெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, என்ன படிச்சோம்? வைதி சாதனை பக்தி நம்ம எல்லாரும் பண்றது என்ன படிச்சோம்? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. வாச்சோ வேகம் மனச குரோத வேகம் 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 எல்லா வித கண்ட்ரோல் மனத்தையும் கண்ட்ரோல் பண்றவன் தான் வந்து ஸ்டூடெண்ட் எடுத்துக்க முடியுங்கிறாங்க. கரெக்ட். சோ ஸ்ட்ரெயிட் லைன்ல இருக்கிற எல்லாமே நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்ன்றத படிச்சோம். சோ பேசிக்கலி 6 things to control. ஃபர்ஸ்ட் ஒன் பேச்சு, மனசு, கோபம் மற்றும் நாக்கு, வயிறு, பால் உறுப்பு தூண்டுதல் பொறுத்து. ஸ்ட்ரெயிட் லைன். வெரி நைஸ் மாதாஜி. சோ இதுதான் ஃபர்ஸ்ட். செகண்ட் ஒன் அத்யாஹார பிரயாஸ்ச பிரஜல்போ நியமாக்ரஹ ஜனசங்கல்ச லௌல்யம் ச சத்பீர் பக்திர். என்ன ஆகும்? தேவைக்கு அதிகமா சாப்பிடக்கூடாது, சேர்க்கக்கூடாது மேடம் செல்வம். கரெக்ட். அப்புறம் பௌதிக ஆசைகள் நிறைய இருக்கக்கூடாது மேடம். வெரி நைஸ். அப்புறம் ஆன்மீகம் அனாவசியமா கோசிப் கூடாது. அப்புறம் லௌல்யம் பேராசை டிவோட்டிஸ் கூட சேரக்கூடாது.
ஓகே, கோவிந்த நாமத்தை அடிக்கடி பேசணும். லௌல்யம் பேராசப்படக்கூடாது. ஓகே, வெரி நைஸ். ஸோ பேசிக்லி என்ன சொல்றீங்கன்னா, நம்ம வந்து இந்த மாதிரி எந்த விதமான நீங்க சொன்ன மாதிரி நியமாகிரகாக்கு 2 அர்த்தங்கள் இருக்கு. நியமாகிரகா, நியமகிரா. ரொம்ப ஸ்ட்ரீப்பாவும் ஃபாலோ பண்ணக்கூடாது, ஓடியும் போகக்கூடாது. அது ஒரு பாயிண்ட், ரைட்? இதான் இருக்கு. சோ இதெல்லாம் வந்து நம்ம விழுறதுக்கு மெயின் ரீசனா இருக்கும் அப்படின்னு. சோ இது ரொம்ப கிளியரா. அண்ட் பிரஜல்பா வந்து கிருஷ்ணரை பத்தி ஒண்டி பண்ணலாம், அதை தவிர பண்ணக்கூடாது. இப்ப நம்ம வந்து 3rd படிக்க போறோம், ரைட்? இது வந்து 6 பிரின்சிபிள்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து என்னெல்லாம் ஸ்டாப் பண்ணணும், 2வது எதெல்லாம் நம்ம பக்தியை அழிச்சிடும், 3வது என்னெல்லாம் நம்ம பக்தியை ஏத்தும் அப்படின்றதெல்லாம் இனிமே வரப்போகுது. சோ இப்ப என்ன பண்ண போறோம், பக்தியை ஏத்தக்கூடியது 3rd பிரின்சிபிள் படிக்க போறோம், ரைட்? இப்போ நான் ஒரு தடவை படிக்கிறேன், அதுக்கப்புறம் எல்லாரும் ஃபாலோ பண்ணலாம். ஸ்கிரீன் தெரியுதா? இது ஒரு செகண்ட். இது தெரியுதா? ஹரே கிருஷ்ணா. உற்சாஹா நிச்சயா தைர்யாத் தத்தத் கர்ம பிரவர்த்தனாத் சங்கத்யாகாத் சதோ விருத்தி சத்பீர் பக்தி பிரசித்யதி. அப்பனா ஏறுது. ஓகே, ஃபர்ஸ்ட் லைன் எல்லாரும். ஹரே கிருஷ்ணா. உற்சாஹா ஹரே கிருஷ்ணா. ஒரு செகண்ட் நான் சொல்றேன், அப்புறம் ஃபாலோ பண்ணுங்க, அப்புறம் எல்லாரும் தெரியும். ஹரே கிருஷ்ணா. உற்சாஹா நிச்சயா தைர்யாத் தத்தத் கர்ம பிரவர்த்தனாத் சங்கத்யாகாத் சதோ விருத்திஹ சத்பீர் பக்தி பிரசித்யதி. ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து என்ன அப்படின்றத யாராவது இங்கிலீஷ் படிங்க. ஓல்ட் நியூ ஸ்டூடெண்ட்ஸ் படிங்க. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. படிங்க. There are 6 principles favorable to the execution of pure devotional service: being enthusiastic, endeavoring with confidence. Hare Krishna Mataji. Sorry ma'am. 3rd, being patient. 4th, acting according to regulative principles such as Shravanam, Kirtanam, Vishnu Smaranam, hearing, chanting and remembering Krishna. 5th, abandoning the association of non-devotees. And 6th, following in the footsteps of the previous acharyas. These 6 principles undoubtedly assure the complete success of pure devotional service. Hare Krishna Mataji. Previous acharyas. So very clearly, abandoning association of non-devotees and following in the footsteps of previous acharyas. So undoubtedly assure success. So இது 6. being enthusiastic. first நம்ம படிச்சது இதெல்லாம் தான், ரைட்? உற்சாகன் என்றது enthusiasm, very very important point. நிச்சயாத், ரெண்டாவது நிச்சயாத் வந்து endeavoring, அதாவது நம்பிக்கையோட. எப்பவுமே நம்ம வந்து டக்குன்னு விட்டுறக்கூடாது. தைரியாத்ன்றது பொறுமையா, ரைட்? இது ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்றது. சங்கத்யாகோனா அன்வான்டட் அசோசியேஷன் அவாய்ட் பண்றது. அண்ட் ப்ரீவியஸ் ஆச்சாரியா ஃபாலோ பண்றது. இது ஒன்னொன்னு நம்ம டீடைலா இன்னைக்கு படிக்க போறோம். அதுதான் அது பண்ணா எனக்கு என்ன, எப்பவுமே நம்ம அதானே சொல்லுவோம், பண்ணா அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாணி அனாவிருத்தம் அனுகூலேனி கிருஷ்ணானுசீலனம் பக்திர் உத்தமா. இது வந்து நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல வரும். இப்போ ஒன்லைன்ல சொல்லணும்னா அந்நிய அபிலாஷிதா சூன்யம், அதாவது எல்லா ஆசைகளும், அதாவது பௌதிக ஆசைகள் சூன்யம், 0. ஞான கர்மா அனாவிருத்தம், ஞானமும் கர்மமும் மெட்டீரியலா இருக்கிறது தூக்கிடுவாங்க. அத வந்து அந்த கவரிங் எடுத்துருவாங்க. ஏன் மாதாஜி அது சூன்யம் இல்லையே, ஞானமும் கர்மம் நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கோமே, தெய்வீக ஞானம் நம்மளுக்கு வேணும், அதனால சூன்யம் இல்ல, அதுல மெட்டீரியல் ஒண்டி தான் நம்ம எடுக்கிறோம். அனுகூலேன அப்படின்னா கிருஷ்ணாக்கு ஃபேவரபிள், அதாவது நம்ம யசோதாமா வந்து ஃபேவரபிள். யாரு பிரதிகூலம்? பிரதிகூலம் வந்து அனுகூலத்துக்கு ஆப்போசிட். யாரு வந்து நாட் ஃபேவரபிள் சொல்ல முடியுமா? யாரு இதுக்குள்ள ஆப்போசிட்டா இருக்கிறவங்க? ராட்சஸ். அதான் யாருன்னு கேக்குறேன். யாரெல்லாம் அந்த கேட்டகரி? ஹிரண்யகசிபு. இரண்யாக்ஷன். எக்ஸாக்ட்லி. ஹிரண்யகசிபுவும் வந்து அப்படியே 24/7 நினைச்சிட்டு தான் இருந்தாரு. ஆனா அவரை வந்து சொல்ல முடியுமா அவர் வந்து ரொம்ப மோசம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். கரெக்டா? ஒரு செகண்ட், இப்போ என் கால் கம்ஃபர்டபுளா இருக்கு, தெரியுது இல்லையா? ஓகே.
உத்தம பக்தின்றது அதுதான் பியூர் டிவோஷனல் சர்வீஸ், அனலாய்ட் அப்படின்னு. சோ அனுகூலேனா எப்பவுமே கண்டினியூஸ், ஷீலனம்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம கல்டிவேட் பண்ணணும் அப்படின்னு. கல்டிவேஷன்னா இப்போ வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு செடியை நம்ம வளர்க்கறது, நம்ம எல்லாம் போட்டு நம்ம அரிசியை கல்டிவேட் பண்ற மாதிரி தான் நம்ம பக்தியும் கல்டிவேட் பண்ணணும். அனுகூலம் நான் சொன்னேன் ஃபேவரபிளா இருக்கணும் அப்படின்னு, ரைட்? இதுல வந்து அண்ட் சூன்யம்ன்றது வந்து எந்த ஆசைகளும் இன்பில்ட் இருக்கக்கூடாது. நான் ஜபம் பண்ணா எனக்கு சொத்து வரும், ஜபம் பண்ணா என் பசங்களுக்கு மார்க் வரும், இதெல்லாம் இருக்கக்கூடாது. அந்யாபிலாஷிதா, ரைட்? அதர் டிசையர்ஸ் வந்து கிருஷ்ணர் தவிர வேற எதுவுமே இருக்கக்கூடாதுன்றத நம்ம பார்த்திருக்கோம். சோ மெயின் கோல் வந்து பியூர் டிவோஷனல் சர்வீஸ், அதுதான் டிடிஎஸ் சொல்லுவாங்க, பியூர் டிவோஷனல் சர்வீஸ். இது வந்து எப்படின்னா சில தடவை வந்து எங்கேஜ்டு நம்ம பௌதிக ஆசையில இருக்கிற மாதிரி தான் தெரியும். இப்போ நீங்க பாப்பீங்க, என்னடா பியூர் டிவோட்டிக்கும் நம்மளுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, எல்லாருமே ஃபாஸ்டா போவோம், குடுகுடுன்னு போவோம். இப்போ ஏரோப்ளேன் நம்ம பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், நம்ம ஹைவே அந்த ஏரோப்ளேன் ஃபிளைவேல என்ன ஆகும், ஃப்ரீவேல தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ சோ மச். ரன்வேல அது ஓடும், அதோட ஒரு வண்டியும் ஓடும். அது வந்து ரெண்டுமே ஸ்பீடா போறச்சுன்னு உங்களுக்கு எப்படி தோணும், ஆஹா ரன்வேல ஓடுற அந்த வெஹிக்கிள் இன்னும் ஃபாஸ்டா போகுது ஏரோப்ளேனை விடன்னு. ஆனா திடீர்னு அந்த பைலட் வந்து தூக்கிடுவாரு. அதுதான் பியூர் டிவோஷனல் சர்வீஸ். நம்மளுக்கு பார்க்கறச்சே வந்து பார்த்தோம்னா நம்மளும் மெட்டீரியல், ஐயோ என்னடா நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாம் இன்னும் ஃபாஸ்டா போறாங்களேன்னு. ஆனா என்ன, அங்க ஒரு பள்ளம் இருந்தாலும் அந்த இடத்துக்கு மேல போக முடியலன்றச்சே அந்த ரன்வேல இருந்து தூக்க முடியறதுதான் டிவோஷனல் சர்வீஸ். நேரா கோலோகத்துக்கு நம்ம போயிடுவோமா பிளேன்ல, இவங்க எல்லாம் இங்கேயே உட்காந்து புஸ்குன்னு போயிட்டு வந்துவாங்க. அதுதான் டிஃபரன்ஸ், சரிங்களா? சோ இப்ப வந்து பகவத்கீதால வந்து கல்டிவேஷன் ஆஃப் 9 ப்ராசஸ், ரைட்? இது வந்து நம்மளோட இவர் நிறைய இடத்துல வரும். நம்மளோட யாரு பாடியிருக்காது ஃபர்ஸ்ட் இந்த வெரி நைஸ். பிரஹ்லாத் எங்க சொல்லியிருக்காரு, எங்க சொல்லியிருக்காரு, எங்க பாகவதம் எத்தனாவது கேண்டோ இல்ல தெரியும், மூணாவது இல்ல ரெண்டாவது கேண்டோ. அப்பனா நீங்க முடிச்சிட்டீங்கன்னு இல்ல இல்ல ரெண்டாவது கேண்டோல இல்ல, ஏழாவது கேண்டோ, ஏழாவது கேண்டோ. வந்துட்டு இருக்கோம் ரெண்டாவது கேண்டோக்கு. அதான் இது ஏழாவது கேண்டோ தான் வந்து நம்ம வந்து நிறைய படிப்போம், ரைட்? இப்போ வந்து நம்ம ரொம்ப என்ன நம்ம வந்து சர்கா விசர்கா தான் படிச்சுட்டு இருக்கோம், ரைட்? சர்கா விசர்காக்கு அப்புறம் கூத்தையனா ஆப்போசிட், குட் பேட். இப்போ பாக்குறீங்க இல்லையா, இரண்யகஷ்பு, பிரஹ்லாத் அப்படியே கான்ட்ராஸ்ட் கேரக்டர்ஸ். அதெல்லாம் வந்து நீங்க 7th கேண்டோல தான் பாப்பீங்க. எக்ஸாக்ட்லி கம்ப்ளீட் ஆப்போசிட் கேரக்டர்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க போறது 7th கேண்டோல இருக்கும். அந்த அப்போ பாடுறவர் தான் இவர், ரைட்? ஸ்ரவணத்துக்கு ஓகே இதுக்கு போகணும் நான் பின்னாடி. ஸ்ரவணத்துக்கு யாராவது எக்ஸாம்பிள் சொல்லுங்கப்பா. பரீட்சித் மகாராஜ் ஸ்ரவணம். எப்படி பரீட்சித் மகாராஜ் ஸ்ரவணம் பண்ணாரு? எல்லாரும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்வீங்க. சௌனக முனிவர்கள் மாதாஜி ஸ்ரவணம், ஓகே அவங்களும் கரெக்ட், அவங்களும் கேட்டாங்க. ஓகே ஒன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்து பிரஹ்லாத் மகாராஜ் என்ன பண்ணாரு மாதாஜி, என்ன ஸ்ரவணம், என்ன கிரேட்னஸ் ஆஃப் பிரஹ்லாத் மகாராஜ்? அவர் அம்மா சொல்ற அட்வைஸ் எல்லாம் அவரே வயிற்றுல இருந்து கேட்டுட்டு இருந்தாரு. நீங்க பிரஹ்லாத் பேசிட்டு இருக்கீங்க, அவங்க பரீட்சித் பத்தி சொல்லிட்டு இருக்காரு. பட் அதுவும் கரெக்ட் ஆன்சர் தான். சுகமுனிவரோட எல்லாத்தையுமே அவர் கேட்பாரே, அதனால பாகவதம் வெரி நைஸ். பாகவதம் மொத்த பாகவதமே சப்தா, ஆனா பாகவதம் சப்தா இல்ல, அவர் 7 நாள்ல எல்லா பாகவதமே கேட்டு முடிச்சிட்டார். அது அவரோட ஸ்பெஷாலிட்டி. இப்போ பிரேமா மாதாஜி நீங்க சொன்னதை சொல்லுங்க, அவர் இவரை பத்தி ஸ்பெஷாலிட்டி என்ன? சௌனக முனிவர்கள்ல வந்து நைமிச்சாரண்யத்துல அவர் வந்து ரோமகிருஷ்ணருடைய மகர் சூத கோஸ்வாமி அவர் சொல்ல இந்த சௌனக முனிவர்கள் கேக்குறாங்க. சூத கோஸ்வாமி சொன்னா அவங்க ஏன் கேட்கணும் மாதாஜி? அவர் ரோமான்ஷா முனியே சரியில்லைன்னு பல்ராம் வந்து அவரை வெட்டிட்டாரு. சூத கோஸ்வாமி அவர் மோசம் மாதாஜி, அவருடைய மகன் வந்து ரொம்ப எப்படி சொல்லுவீங்க? நான் எப்படி நம்புவேன்? அவரோட குரு யாரு? அவரைதான் வந்து அரசராக்குறாங்க. பல்ராமர் வந்து அந்த கதை ஓகே, பட் சுத கோஸ்வாமி யாரு, அவர் யாரு, அவரோட குரு யாரு? சூத கோஸ்வாமியும் சுகதேவ கோஸ்வாமியும் அவரு பாகவத கேட்டார். ஹரி போல், வெரி நைஸ். சொன்னது யார்? மல்லிகா. மல்லிகா மாதாஜி. ஓகே, வெரி நைஸ் பிரேமா மாதாஜி and மல்லிகா மாதாஜி. பேசிக்கலி சுத கோஸ்வாமி திருப்பி சொல்லுங்க. மல்லிகா மாதாஜி திருப்பி சொல்லுங்க.
அதாவது சுகதேவ் கோஸ்வாமி பரிஷித் மகாராஜுக்கு சொல்லும் போது சூத கோஸ்வாமி கூட இருந்து அந்த பாகவதம் 7 நாளும் கேட்டாரு. அவங்க வந்து நைமிச்சாரண்யத்துல கேக்குறாங்க. நைமிச்சாரண்யங்கிற இடம் அது பகவானோட பிறந்த இடங்க. நான் போயிருக்கேன். நைமிச்சாரத்துல கேட்கல, நைமிச்சாரத்துக்கு போயிட்டு இங்க சொல்றாங்க, சொல்றாரு. கேட்டது வேற இடம். அப்ப அவர் இங்கே பரிஷத்துக்கு சொல்றப்போ கேட்டாரு போயிட்டு நைமிச்சாரியா ரிஷிகள் எத்தனை வருடங்களா யக்னங்கள் நடக்குது? 1000 வருடங்கள். நைமிச்சாரண்யம்னா ஒரு என்ன மாதாஜி? சஹஸ்ரம் சொல்லலாம். ஃபாரஸ்ட் பிளேஸ் மாதாஜி, ஃபாரஸ்ட் ஒரு இடம். ஃபாரஸ்ட் மாதாஜி, நைமிச்சாரண்யம் ஃபாரஸ்ட். சோ அங்க ரிஷிகள் வந்து சஹஸ்ரா 1000 இயர்ஸா அவங்க பண்றாங்க. எதுக்கு பண்றாங்க? உலக க்ஷேமத்துக்காக. யோகக்ஷேமம் வஹாம்யஹம். யோகக்ஷேமம் ஐயோ பார்த்தோம்ல, அனன்ய சிந்தயந்தோ மாம் யே ஜனா பரியுபாசதே தேஷாமி மித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம்யஹம். ரைட். சோ யோகக்ஷேமம் கோசரம் பண்றாங்க. எதுக்கு நான் சொல்றேன்னா, கலியுகம் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாகவதம் ஸ்டார்ட் ஆற செகண்ட் சாப்டரோட ஆன்சர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல கேட்ட 6 கேள்விகள். இப்போ நான் அங்க போனோம்னா பாகவதம் போயிடுவேன், நான் திரும்ப வந்துடுறேன். மாதாஜி இன்னும் அவங்க எல்லாம் அந்த பெரிய பெரிய விருட்சமாக பெரிய உயரமா இருக்கும் மாதாஜி இருக்காங்க. அந்த இடத்துல பேசவே கூடாது, யார் போனாலும் சைலண்டா ஒரு ஷெட் மாதிரி போட்டிருப்பாங்க, அதுல எல்லாருடைய போட்டோஸும் இருக்கும். அந்த இடத்துல போய் கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு வரணும் மாதாஜி. நான் போயிருக்கேன் நைமிச்சாரண்யம். போறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். போயிட்டு வந்துட்டு கட்ட மாதிரி ஒரு மரக்கட்டை இதுல உட்கார்ந்துட்டு இழுத்துட்டு போவாங்க பசங்க. அதுக்கு காசு பாவம், அந்த காசுக்காக அங்க வேற ஜீவனம் அப்படி இல்ல. வெரி நைஸ். சரி, இப்ப வந்து ஸ்ரவணம் பத்தி நீங்க பேசுனீங்க. கீர்த்தனம்னா என்ன அர்த்தம்? பாடுதல், ஓதுதல். ஓகே, பாடுதல் அது ஒண்டிதான் கீர்த்தனமா? அப்ப எனக்கு வாய்ஸ் சரியில்லை, அப்ப எனக்கு பண்ணவே முடியாது கீர்த்தனம். ஓகே, நாம சங்கீர்த்தனம் மறுபடியும் பாட்டு, அதுவும் என்னால பண்ண முடியாது. ஹரிகதைய சொல்றது. வெரி நைஸ். கீர்த்தனம்ன்றது பாட்டு பாடுவதோ சாண்டிங்கும் இல்ல, ரெண்டுமே இன்க்ளூடட். அதோட ஹரிகதை சொல்றது. இதுக்கு எக்ஸாம்பிள் சுகதேவ் கோஸ்வாமி. ஹரிபோல் சுகதேவ் கோஸ்வாமி. ரைட். நியம கல்பதரோர் கலிதம் பலம் படிச்சோமே என்ன? சுகதேவ் கோஸ்வாமியோட மகிமை. ஏன்னா சுகம் அவரோட வாயில இருந்து வர்றது அவ்வளவு இனிமையா இருக்கு அப்படின்னு. சோ அவர் வந்து சாண்டிங் எல்லாம் பண்ணல, அவர் அப்கோர்ஸ் சாண்டிங் தான் பண்றாரு, பட் கிருஷ்ணரை குளோரிஃபை பண்றாரு அப்படின்றது. மூணாவது என்னது? ஸ்ரவணமாச்சு கீர்த்தனம். விஷ்ணுவை தியானம் பண்றது. கரெக்ட், விஷ்ணு ஸ்மரணம். வெரி நைஸ். ஸ்மரணம்னா இங்க வந்து மல்லிகா மாதாஜி வந்து சினிமா பத்தி தியானம் பண்ணுவாங்க. மாதாஜி நீங்க வந்து ஸ்மரணம் சொன்னீங்க, நீங்க என்ன ஸ்மரணம் சொல்லல, அதனால நான் ரஜினிகாந்த் ஸ்மரணம் பண்ணேன்னு சொல்லி நாளைக்கு விஷ்ணு ஸ்மரணம். எக்ஸாம்பிள் பிரஹலாதா, மகாராஜ் பிரஹலாதா. வெரி நைஸ். பக்த பிரஹலாதா வந்து எப்பவுமே வந்து விஷ்ணு ஸ்மரணம் பண்ணுவாரு அப்படின்றத. இப்போ வந்து அவர் பண்ணிட்டு போறாரு, ரொம்ப ஈஸி. நம்ம எப்படி நினைக்கிறது? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. அது சாண்டிங் பண்றோம், அது கவர்டு. பட் நம்மளுக்கு எப்படி விஷ்ணு ஸ்மரணம் வரும்? பகவான் கதைகளை பகவான் கதைகளை கேட்கறது, பாகவதம் கேட்கறது, பகவத்கீதை கேட்கறது. இப்போ நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா இல்ல, விரஜ பூமியில இருக்கிற பிரேமை இல்ல நம்மளுக்கு. நம்ம வைதி சாதனையில இருக்கோம். அதனால 3rd சாப்டர் NOIல 7 சாப்டர்ஸ் வைதி சாதனை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. இருக்கிறதே 11 சாப்டர்ஸ். அதுல வந்து 7 சாப்டர்ஸ் வைதி சாதனைனா மெஜாரிட்டி நம்ம அங்கதான் இருக்கோம். ரைட். அதனால விஷ்ணு ஸ்மரணம்ன்றது வந்து ஞாபகப்படுத்துறதுக்கு இதெல்லாம் நம்ம பண்ணணும். பேசிக்லி சாதனைகள் பண்ணா நம்மளுக்கு ஸ்மரணம் வரும் அப்படின்னு. சரியா? நெக்ஸ்ட் பாத சேவனம். லக்ஷ்மி தாயார். பாதை சேவனம் அப்படின்னா லக்ஷ்மி தாயார். ஓகே, சோ அப்பனா பாத சேவனம் படிக்கிறதுக்கு இல்ல மாதாஜி, நம்ம கோவிலுக்கு போறதெல்லாம் கூட பாத சேவனம் தான். வெரி நைஸ். கோவிலுக்கு போறது, நடந்து போறது எல்லாம் கூட பாத சேவனம் தான். கோவிலுக்கு இப்ப நடந்து போறது பாத சேவனம். காலை இப்போ சரியில்லை மாதாஜி, கோயில் போக முடியாது, அப்ப நான் சேவனம் பண்ண முடியாதா? பண்ணலாம், அடிகளை மானசீகமா பண்ணலாம், மானசீகமா பண்ணலாம். அதை தவிர நம்ம யாருக்காவது வழி காட்டலாம் மாதாஜி. ஹரி போல். யார் சொன்னாங்க அது? மல்லிகா மாதாஜி. வெரி நைஸ். யாருக்காவது நம்ம காட்டணும் வழினாலும் பாத சேவனையில வரும். இன்னொன்னும் பாத சேவனையில வரும். என்னது அது?
எங்க வீட்டு பூனை டெய்லி பண்ணிட்டு இருக்கு அந்த பாத சேவனம். ஆச்சாரியன் வழிமுறைகளை பின்பற்றுவதால். ஆச்சாரிய வழிமுறைகள் ஓகே பிரபு, பட் ஆக்சுவலி பாத சேவனம் ஐ லவ் டு கம் பேக் பிரபு. ஆச்சாரியா பாத சேவனம் ஓகே, அது வந்து எல்லாமே டிவோஷனல் சர்வீஸ் ஃபுல் கேட்டகரியில வருது. பட் ஸ்பெசிபிக்லி அது நான் ஐ லவ் டு கம் பேக். பட் பாத சேவனம் இன்னொன்னு டெய்லி பண்றோம் நம்ம காலையில. விருந்தாவை துளசி தேவியாய் தேவை கேசவர்ஷ்ய விஷ்ணு பக்தி பிரதே தேவி. சாஸ்தாங் பிரணாம். சாஸ்தாங் இல்ல பிரபு, துளசிக்கு செய்யற பூஜையும் பாத சேவனி. துளசி பூஜை வந்து அப்படியா தெரியும் நினைச்சேன், சாரி. ஓகே, துளசி பூஜையும் பாத சேவன்ல வரும். ஏன்னா லட்சுமி கான்செப்டே இல்லையே, நம்ம போய் லட்சுமி மாதா மாதிரி கால் பக்கத்துல உட்கார சான்ஸ் இல்லையே. அப்படி ஒருத்தருக்கு சான்ஸ் இருக்கு, லட்சுமி தவிர வேற யாரோ ஒருத்தர் அவர் கால் பக்கத்துல போய் உட்கார்ந்தாரு. யாரு அது? அர்ஜுனர். வெரி நைஸ், அர்ஜுனர். அந்த ஸ்கோப் எல்லாம் நம்மளுக்கு இல்ல இல்லையா? அதனால நம்ம வந்து என்னெல்லாம் ஸ்கோப் இருக்கோ அதெல்லாம் அட்டாக் பண்ணிடுவோம். சரியா? நெக்ஸ்ட் வந்து அர்ச்சனம். யார் எக்ஸாம்பிள்? ரித்து மகாராஜ். ரித்து மகாராஜ். ரித்து மகாராஜ், ரைட். அர்ச்சனம்னா என்ன அர்த்தம்? பூஜை செய்யறது, டெய்டி வர்ஷிப். சரி, பூஜை செய்யறது, விக்கிரக ஆராதனை. விக்கிரக ஆராகம். அது எப்படி பண்றது? எப்படி பண்றது டெய்டி வர்ஷிப்? எப்படி விக்கிரக ஆராகம் பண்றது? விக்கிரகங்களுக்கு பகவானுடைய புகழை சொல்லி சொல்லி பூக்களை போட்டு வணங்குறது, ஆரத்தி காட்டி ஊதுபத்தி ஆரத்தி மங்கள ஆரத்தி பண்றது, தீப தூப நைவேத்தியம் தர்சன ஆரத்தி பண்ணி. எஸ். சோ பேசிக்கலி என்னன்னா மங்களார்த்தி எல்லாமே வந்து பண்றது எதை வச்சு பண்றோம்? நான் சொல்றதை வச்சா இல்ல இங்க வந்து எல்டஸ்ட் அவங்க சொல்றாங்க நாரத பஞ்சராத்திர. அதுதான் நான் கேட்டேன். நாரத பஞ்சராத்திரிகை விதிப்படி என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து தாஸ்யம். தாஸ்யத்துக்கு அப்புறம் வந்தனம். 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 வந்தனம்னா வணங்குதல். வந்தனம் வணங்குதல். சாண்டிங் ஆல்சோ வந்தனம். சாண்டிங் எல்லாத்துலயுமே கவர் ஆகுது. பட் வந்தனம்னா எக்ஸாக்ட்லி என்ன? வணங்குதல் மாதாஜி. பெரிய இல்ல, கரெக்ட். வணங்குதல், பிரேயிங். யார் எக்ஸாம்பிள்? அக்ரூரா. வெரி நைஸ். சோ பிரேயர்ஸ் ஆஃபர் பண்றது. பிரேயர்ஸ்ன்றது நம்ம அப்படியே பயங்கரமா பாடணும்ன்றதெல்லாம் இல்ல. பிரேயர் வந்து நான் வந்து சிம்பிள் பிரேயர் சொன்னேன். பத்மா மாதாஜி இருக்காங்களா? இல்லையா? இல்ல. நான் அடிக்கடி ஒரு பிரேயர் சொல்லுவேன், 2 லைன். என்னது அது? கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. ஹரே கிருஷ்ண. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. ஹரே கிருஷ்ணா. நைஸ். ஆனா இத நான் மீன் பண்ணல. நான் பிரேயர்ன்றது எப்ப பாரு 2 லைன் சொல்றது பிரேயர் தான். அது ஆக்சுவலி சிங்கிங். இது வந்து சிம்பிள் பிரேயர். கிருஷ்ணா ஐ வாண்ட் யூ, ப்ளீஸ் ஹெல்ப் மீ, இப்படி கூட இருக்கலாம் பிரேயர். எப்பவுமே நான் சொல்ற பிரேயர் தான் மாதாஜி. இங்கிலீஷ்ல எல்லாம் வராது மாதாஜி. நாங்க தெலுங்குல தான். நான் வந்து நீங்க தெலுங்குல சொல்லுங்க, மலையாளத்துல சொல்லுங்க. ஏன்னா கிருஷ்ணர் மல்டிலிங்குவல். நான் மீன் பண்றது வந்து எனக்கு ஓகே தெலுங்குல வேணுமா? நாக்கு நூ காவாலி, நாக்கு ஹெல்ப் చేయండి. ஓகே. So if you can tell like that also. அது அவ்வளவு மரியாதையா கூட வராது மாதாஜி. ஹெல்ப் பண்ணுடா, ராப்பா ராப்பா நான் சூடுப்பா அப்படிதான் ஃப்ரெண்ட்லியா கூப்பிடுவோம் மாதாஜி. நீங்க எப்படி வேணா மீன் பண்ணது அதுவும் பிரேயர் தான். சோ பிரேயருக்கு வந்து ஒரு ஏன்னா எதுக்கு நான் இவ்வளவு ஹைலைட் பண்றேன்னா, டெய்டி வர்ஷிப் மாதாஜி எனக்கு படிச்ச மாதிரி பண்ண முடியாது. டெய்டி வர்ஷிப் ஹேஸ் அ லாஜிக், பஞ்சராத்திரிக விதி. ஆனா பிரேயர் வந்து எந்த லாஜிக்கும் இல்லாம பண்ணலாம். இந்த ரேட்ல போனோம்னா நான் வந்து 6 மணிக்கு இது ஒண்டிதான் முடிப்பேன்னு நினைக்கிறேன். தாஸ்யம். தாஸ்யம் வந்து தாஸ்யம் ஹனுமான் எக்ஸிக்யூட்டிங் ஆர்டர்ஸ். நான் வாட்டர் கொஞ்சம் தரேன். சக்கியம் தேவை. பாட்டில் 2 பாட்டில். எக்ஸ்கியூஸ் மீ, லைட் ப்ளீஸ். தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணா. தாஸ்யம் அது வந்து ஹனுமான் எக்ஸிக்யூட்டிங் தொண்டு செய்யறது, சேவை பண்றது. சேவை பண்றது, ரைட். நெக்ஸ்ட் வந்து சக்கியம். சாக்கியம் ஃப்ரெண்ட்ஷிப். அர்ஜுனா சாக்கியம். சாக்கியம்னா ஃப்ரெண்ட்ஷிப். சோ சாக்கியம்ன்றது வந்து ஃப்ரெண்ட்ஷிப். சோ எல்லா விதமான அர்ஜுனர் அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டர் இருக்காரு. ஹையஸ்ட் வந்து அர்ஜுனர். நெக்ஸ்ட் ஆத்மநிவேதனம். பலி மகாராஜ். பலி மகாராஜ் 8th canto லாஸ்ட் வீக் படிச்சிட்டு இருந்தேன்.
அது படிக்கிறச்சே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு இவ்வளோ நாள் படிச்சிருக்கேன். ஆனா அந்த 8th சாப்டர் தேங்க்ஸ்ண்ணா பலி மகாராஜ் படிக்கிறச்சே ஒரு தனி எஃபெக்ட் இருக்கு. அது படிச்சா அனுபவிக்கிறது கேட்டா கூட முடியாது. அந்த லெவலுக்கு எடுத்துன்னு போறாங்க. எப்படி பலி மகாராஜ் வந்து சரண்டர் ஆறது, ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி அவர் ஓடுறாரு, எப்படி சரண்டர் ஆறாரு, எப்படி சுகதேவ் சுக்கராச்சாரியா அவரை சபிக்கிறாரு, அந்த சாபமும் பலிக்கும். ஆனா பலிக்கும், ஏன்னா குருவோட சாபம் பலிக்கும். அதை பலிக்க வச்சுட்டு எப்படி விஷ்ணு அவரை தலையில தூக்கி வச்சு ஆடுறாருன்றது வந்து அந்த 8th canto இஸ் சச் அ நெக்டர். அது கிடைச்சிச்சு வச்சுக்கோங்களேன், நிஜமாவே அமிர்தம் மாதிரி இருந்துச்சு. நானே ஒரு காதுங்க ஒரு சைட்ல பால் காசி அரை காதுல தான் கேட்டேன். அரை காதுல கேட்டாலும் அவ்வளோ இனிமையா இருந்துச்சுன்னா, உங்களை மாதிரி அன்டிவைடட் அட்டென்ஷன் புக்கு திறந்து படிச்சா அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சோ இதெல்லாம் வரப்போறோம், என்ஜாய் பண்ணலாம். ரைட், இதெல்லாம் செஞ்சவங்க எல்லாமே பண்ணணுமா? ஏதாவது ஒண்ணு பண்ணாலும் ஓகே தான். ஏதாவது ஒண்ணு பண்ணாலும் ஓகே. எல்லாம் பண்ணவர் யார்? எல்லாம் பண்ணவர் வந்து அம்பரீஷ் மகாராஜ். ரைட், சோ இத நம்ம பார்க்கணும். ஓகே, நம்ம வந்து கிளாஸ் இப்ப வந்து இதெல்லாம் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது எல்லாமே பண்ணணுமா மாதாஜி என்னாதீங்க, நம்ம எல்லாம் பண்ணா கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுவோம். அதான் ஐடியா நம்ம சாதனையில இருக்கிறதால. ஓகே, இப்ப வந்து ஸ்லைட் ஷோ தெரியுது இல்லையா? ஓகே, இப்ப வந்து பிரசித்தியதி ஆனா இதெல்லாம் அட்வான்ஸ்மெண்ட்டுக்கு ஆகும். பிரசித்தியதிக்கு என்ன பண்ணணும்? 3 கேட்டகரி இருக்கு. இது வந்து ஆட்டிடியூட், பிஹேவியர், தெரியுது இல்லையா ஸ்கிரீன்? ஓகே, ஆட்டிடியூட் வந்து உற்சாகா நிச்சய தைரியா, அதாவது நம்ம மனசுல இருக்கிற பாவம் என்ன அப்படின்னா நம்ம தான் எஃபர்ட்ஸ் போடணும். ரைட், நம்ம தான் என்டிவர் பண்ணணும், நம்ம தான் ஸ்டெடியா இருக்கணும், நம்பிக்கையோட பொறுமையா இருக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் 3 மாசமா சாண்டிங் பண்ண எனக்கு ஒரு லாபமும் இல்லை, என்னால கான்சன்ட்ரேட்டே பண்ண முடியல. அப்பனா நம்ம திருடமா இல்ல. ரைட், அதனால நம்ம வந்து போக்கஸ்டா இருக்கணும் அப்படின்னு. பிஹேவியர்ன்றது என்ன கண்ட்ரோல் பண்றோம்னா தத்தத் கர்ம பிரவர்த்தனா, நம்ம சங்கத்தாக நம்ம என்ன யாரோட எப்படி இருக்கோம், ரைட், நம்ம கர்மங்கள் எப்படி செய்வோம், நம்ம எப்படி பண்றது, பிரஜர்பா நம்ம வச்சு நம்ம வந்து எப்படி பண்றது, இதெல்லாம் வந்து பிஹேவியர்ல வரும். ஒன்னொன்னு நம்ம பார்க்கலாம். உற்சாகானா எந்தூசியாசம். ரைட், நம்ம எல்லாமே எந்தூவோட தான் கிருஷ்ணா கான்சியஸ் பண்ண போறோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து கான்ஃபிடன்ஸ். ஒரு செகண்ட். Hello, I'm in a training. I'll call you back in about half an hour. Thank you. Sure. So, இது வந்து நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்ல பண்ணிட்டு இருக்கோம். ரைட், ஆக்ஷன் வந்து பிரிங்ஸ் மோர் சக்சஸ். ஏன்னா நம்ம எவ்வளோ எந்துவா பண்றோமோ அவ்வளோ சக்சஸ் நம்மளுக்கு வரும். இட்ஸ் நேச்சுரல் தட் எப்பவுமே வந்து கிருஷ்ணா கதைகள் சாட்டியேட் ஆகாது. நான் ஒரு தடவை தாமோதர் கதை சொல்றச்சையும் பொறுமையா புஷ்ப மாதாஜி கேக்குறீங்க, மல்லிகா மாதாஜி கேட்டீங்க, பிரேமா மாதாஜி வந்து திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க, அவரோட காது கம்மல் எப்பமாவது புடிங்கிடலாமா அப்படின்னு. அந்த மாதிரி தாட்ஸ் போகுதே தவிர. கரெக்டா தானே பிரேமா மாதாஜி? இல்லையா? கரெக்ட். சோ இந்த மாதிரி எல்லாம் நினைக்க போறச்சே அதே கதை சொல்லிட்டு இருக்கேன். அது வந்து எப்படி நம்மளுக்கு போர் அடிக்காம இருக்கு. நான் ஒன்னும் வெரைட்டியா சொல்லல, அதுவும் நான் தான் சொல்றேன். அட்லீஸ்ட் வேற டீச்சர்ஸ் எல்லாம் வேற வெரைட்டியா சொல்றாங்கன்னா, நானே அதே 4 மணி கிளாஸ்ல அதே கதைகள் 4-5 தடவை சொன்னாலும் அவ்வளவு ஆர்வமா எப்படி கேக்குறாங்கன்னா, கிருஷ்ணாவோட கதைகள் எப்பவுமே சாட்டியாட் ஆகாது. இது விடுங்க, மகாபாரதமும் ராமாயணமும் நான் குழந்தையில இருந்து நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஆனா ஒரு தடவை கேட்கறச்சே அப்படி இருக்கு, புதுசா இருக்கும் மாதாஜி. புது கருத்துக்கள். ஒரு 2 மாசம் கழிச்சு திருப்பி எடுத்து படிங்க, அதுல தோன்றும் இல்லையே அப்படின்னு இருக்கும். இதுவே நம்ம நெக்ஸ்ட் நம்ம பகவத்கீதாவே எடுங்க. இப்போ நம்ம 2nd சாப்டர் படிச்சுட்டு இருக்கோம். இப்ப வந்து மாதாஜி இதுவா, 5வது லெவல்ல தானே நிறைய பேர் இருக்காங்க, அவங்க கூட இதுவா அப்படின்னு ஆச்சரியப்படுற லெவலுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியுது. ரைட், யுக்த வைராகியா அப்படின்றது என்னன்னா விழுந்து படிச்சோம் பரீட்சைக்கு. வெரி நைஸ். இதுக்கப்புறமும் நிறைய ரிவீல் ஆகும். யுக்த வைராகியான்றது வந்து என்ன? யுக்த வைராகியானா எல்லாமே கிருஷ்ணர் கோசம் பண்றது. எக்ஸாம்பிள், லேப்டாப், மொபைல் நீங்க எல்லாம் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, அதுவும் கிருஷ்ணர் கோசம். அதுதான் யுக்த வைராகியா. கச்சதே அப்படின்னா யுக்த வைராகியா பண்ணணும். அதை விட்டுட்டு எனக்கு இது வேணாம் நேத்தின்னு பண்ணக்கூடாது. லக்ஷ்மி இருக்குன்னா பிரபுபாத் சொல்லுவாரு, எவ்வளவு கோடி வேணா கொடுங்க, கோயில் கட்டலாம், எவ்வளவு கோடி வேணா பண்ணுங்க, நம்ம புக்ஸ் பிரிண்ட் பண்ணலாம். இது வந்து யுக்த வைராகியா. ஃபல்கு வைராகியான்றது எனக்கு வேண்டாம், ஐயோ நேத்தி ஐயோ எனக்கு நைட் ஃபுல்லா தூக்கம் வரலன்னு ஒரு குரு சொன்னாராம். ஏன்னா அவரோட தூங்குறச்சே அவருக்கு தலை கீழே ஒரு சின்ன லக்ஷ்மி, அதாவது ஒரு காயின் வந்துச்சான், அதனால அவருக்கு தூக்கமே இல்லை அப்படின்றாங்க. இது வந்து ஃபல்கு வைராகியா.
அது இருக்கக்கூடாது. நம்ம எல்லாமே கிருஷ்ணரோட செயல்கள் பொருள்கள்னா எல்லாமே கிருஷ்ணர் கூட நம்ம இருக்கணும். இது நம்ம மனிதர்கள் இருக்கட்டும் அப்சர்வ் பண்ணோம். ஐயோ இவர் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு போயிடும்பா, அதுல இருந்து நம்ம காம் பண்ணிட்டு யார் மூஞ்சி பார்த்தாலும் பேச்சு வச்சுக்கணும்னு நான் சொல்லல, அது அஃபெக்ட் ஆகாம நம்மள பாத்துக்கணும். நிச்சய ஓகே, நிச்சய அப்படின்னா நம்பிக்கை, கான்பிடன்ஸ். அதாவது அவசியம் ரக்ஷிபி கிருஷ்ணா, என்ன ஆனாலும் கிருஷ்ணர் வந்து காப்பாத்துவாரு என்ற நம்பிக்கை நம்மளுக்கு இருக்கணும். இது வந்து கிளாசிக் எக்ஸாம்பிள் புஷ்ப மாதாஜி சொல்லுவாங்க. நான் தனியா ஒரு தடவை விழுந்துட்டேன், கீழே உட்காந்தாலே என்னால எந்திரிக்க முடியாது, ஆனா கிருஷ்ணர் அருளால ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டேன். ரைட். அதே மாதிரி பிரேமா மாதாஜி நிறைய தடவை சொல்லுவாங்க, நான் தனியா தூக்கி விட்டாரு மாதாஜி, தூக்கி கேரி. சோ இது அதே மாதிரி பிரேமா மாதாஜி வந்து நான் வந்து தனியா இருக்கவே முடியாது, ஆனா இப்ப எனக்கு பிரச்சனையே இல்ல, தனியா இருக்கேன், மேனேஜ் பண்ணா எனக்கு அந்த ஃபியரே இல்ல அப்படின்னு. சோ அந்த கான்பிடன்ஸ் என்ன இருந்தாலும் கிருஷ்ணர் பாத்துப்பாரு அப்படின்ற ஃபீலிங், கிருஷ்ணா மர்சி வந்து ஆட்டோமேட்டிக்கா இருக்கு. If we are convinced, we act accordingly அப்படின்னு. So devotional service வந்து லைஃப் அண்ட் சோல், இது ரொம்ப முக்கியமா ஒரு லைன் சொல்லணும். We are all soulmates என்றது வந்து ஒரு லவ் டேர்மா யூஸ் பண்றாங்க. பட் ஆக்சுவலா பார்த்தா we are all soulmates. நீங்க எல்லாம் ஒத்துக்கிறீங்களா ஒத்துக்க மாட்டீங்களா? நம்ம எல்லாம் soulmates இல்லையா? ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ கிளாஸ்ல இருந்தா கிளாஸ்மேட்ஸ், நம்ம எல்லாம் சோல்மேட்ஸா இல்லைன்னா நம்ம எப்படி இந்த கிளாஸ்ல ஒன்னா உட்காந்துருப்போம், எப்படி கிருஷ்ண கதைகள் உட்காந்து பேசுவோம் அண்ட் எப்படி என்ஜாய் பண்ணுவோம்? அப்படின்னா நம்ம வந்து ஏதாவது ரிலேஷன்ஷிப் இருக்கா? இல்ல மாதாஜி நீங்க நான்லாம் ஒரே காஸ்ட் இல்ல, மாதாஜி நீங்க எல்லாம் ஒரே லாங்குவேஜ், அது கூட இல்ல, நான் தெலுங்கு பாதி பேர் இங்க தெலுங்கு பாதி பேர் தமிழ், ரைட், அதுவும் இல்ல. மாதாஜி நம்ம எல்லாம் தமிழ், அதுவும் இல்ல, பாதி பேர் பெங்களூர் எங்க இருந்தோ இருக்கீங்க. நம்ம எல்லாம் இந்தியனே, நம்ம ஃபாரினர் டிவோட்டிஸ் மாதாஜி. சோ டிவோட்டிஸ் என்ன கனெக்ட் ஆறது என்ன மேட்? சோல் தான். ஏன்னா இன்டெலிஜென்ஸ் இல்ல, இதயமும் இல்ல, ரைட், மனோ புத்தி. பக்தி, பக்தி வந்து சோல்மேட்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஓ அந்த பொண்ணு லவ் இந்த பையனை பண்றதுன்றது இல்ல, டிவோஷன் மூலமா. தேங்க்யூ மாதாஜி. பிரஜல்பா மூலமா இல்ல, பக்தி மூலமா கனெக்ட் ஆறது சோல்மேட். இங்க நிறைய பேர் இருக்காங்க, ரைட், என்ன மாதிரி வயசானவங்களும் இருக்காங்க, ரொம்ப யங்கா இருக்கிற நாங்கெல்லாம் 15 வயசு. என்ன பிரேமா மாதாஜி 16 வயசுல இருந்து 15க்கு இறக்கிட்டீங்க, ஒரு வருஷம் 6 மாசத்துக்கு. போன கிளாஸ்ல தான் 16 வயசு சொன்னாங்க மாதாஜி, இப்போ 15 வயசுக்கு இறக்கிட்டாங்க மாதாஜி. டிஎஸ் னா என்ன எவர்கிரீன் மாதாஜி? சாரி மாதாஜி, எவர்கிரீன் மாதாஜி. DS is life and soul னு இருக்கு. டிவோஷனல் சர்வீஸ். சார் அது கூட தெரியும். அதான் சொன்ன PDS னா பியூர் டிவோஷனல் சர்வீஸ் சொன்னேன். டிவோஷனல் சர்வீஸ் இஸ் லைஃப் அண்ட் சோல் ஆஃப் ஜீவா. ஏன்னா நம்மளோட உயிரும் ஆத்மாவும் டிவோஷனல் சர்வீஸ் தான், நம்மள லிங்கா இருக்கு சோல். சோ நம்ம எல்லாம் வந்து டிவோட்டீஸ் ஆனோமா இல்லையோ, ஆனா கண்டிப்பா we are all soulmates. இந்த ஜென்மம் இல்ல, நிறைய ஜென்மம்ல சோல்மேட்ஸா இருந்திருக்கும். சோ அங்க கோலோகா போயிட்டு we are all what, classmates, schoolmates, இஸ்கான் மேட்ஸ் எல்லாம் சொல்ல முடியாது இல்லையா? சோ அப்ப சொல்ல வேண்டிய ஒரே இது சோல்மேட். அண்ட் வி நம்மளோட சோலோட ஹீரோ எல்லாருக்குமே காமன் மோட்டிவ் என்னன்னா கிருஷ்ணரா தான் இருக்கும் அப்படின்னு. ஆனா இத வந்து தெரியாம நிறைய பேர் குச்சப்படுத்துவாங்க. சோல்மேட்டியா, யூஆர் மை சோல்மேட்டியா, என்னது சோல்மேட்? நான் நினைக்கிறது நீ நினைச்சா அதுக்கு பேர் சோல்மேட் இல்ல. நம்ம ரெண்டு பேருமே கிருஷ்ணரை நினைச்சோம்னா அது சோல்மேட். கிளியரா? ஓகே மாதாஜி. ஏன்னா புஷ்பா மாதாஜி சிகரெட் பிடிக்கலாம்னு நினைப்பாங்க, நானும் ஓகே மாதாஜி சொன்னேன்னா அது சோல்மேட் இல்ல, அது ராங் மேட். அதுதான் நான் சொல்ல வரேன். ஒரே திங்கிங், அது வந்து மைண்ட் பண்றது. அதுக்கு பதில் ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம வந்து ஒரு ரிசர்ச் பேப்பர் பண்ணலாம்னா அது இன்டெலிஜென்ஸ் பண்றது. ஆனா ரெண்டு பேரும் உட்காந்து கிருஷ்ண கதை படிக்கலாம்னா அப்போ சோல் பண்றது. அதுதான் டிஃபரன்ஸ். சரிங்களா? இப்ப வந்து தைரியாத் அப்படின்றது பொறுமையும் ஸ்டெடினஸும் அப்படின்றது. எப்பவுமே, அதாவது இப்போ கல்யாணம் பிரபுபாத் சொல்லியிருக்காரு, கல்யாணம் ஆன உடனே குழந்தை வந்த பிறக்காது இல்லையா, ஒரு 10 மாசம் வெயிட் பண்ணணும். எல்லாருக்கும் என்ன மாதிரி லக் இருக்காது 7 மாசத்துலயே டக்குன்னு குழந்தை வரதுக்கு. சோ அதனால வந்து பேஷன்ஸ், பொறுமையா இருந்து ஸ்டெடியா இருந்தாதான் குழந்தை வரும். அதே மாதிரி பொறுமையா இருக்கணும். கிருஷ்ணா கான்சியஸ் ஸ்டாண்டிங் பண்ண எனக்கு கான்சன்ட்ரேஷனே இல்லையே அப்படி நினைச்சிருந்தா ஃபர்ஸ்ட் டே நான் கெட் அவுட் பாஸ். எனக்கு எத்தனை நேரம் ஆச்சுன்னே தெரியாது. ஒரு ரவுண்ட் சாண்ட் பண்றதுக்குள்ள அப்படியே நான் வந்து ஒரு மேரத்தான் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங். அப்படியே எனக்கு வேர்க்க விட்டுறது, தண்ணி குடிக்கிறேன். சோ ஐயோ அப்படின்னா இன்னைக்கு வந்து 16 ரவுண்ட் வந்து ரொம்ப சர்வசாதாரணமா இருக்கு, ரைட்? சோ இது வந்து எல்லாரோட லைஃப்லயுமே வரும். சிலருக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் இமீடியட்டா வரும், ஆனா ரவுண்ட்ஸ் பண்ண பண்ண டயர்ட் ஆவாங்க. சோ நமக்கு வேண்டியது வந்து பொறுமை அண்ட் கான்ஃபிடன்ஸ். அதுதான் வரும். Slow and steady wins the race. Fast also wins the race. But point என்ன சொல்ல வரேன்னா, we should have the patience. Steadiness is very important. Steadiness, steadfastness and steadiness வந்து ரொம்ப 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 முக்கியம், ரைட்? இப்போ வந்து
எப்பவுமே எதுவா இருந்தாலும் நம்ம வந்து ஸ்டெடியா நம்ம பண்ணணும். சோ குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும், டிபெண்டிங் ஆன் கிருஷ்ணா அண்ட் குருஸ் மர்சி, ரைட்? அதை வச்சுதான் கிருஷ்ண குரு, ரைட், பிரசாதே பாயே அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். பக்தி ரச பீஜா, பக்தி ரச பீஜா வரணும்னா கிருஷ்ணா குருவோட பிரசாதம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு, ரைட்? சோ இது வந்து ரொம்ப முக்கியம். தத்தத் கர்மா, அதான் கர்மா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு அப்புறம் வரலாம் தான். இது வந்து 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் சொல்லியிருக்கு. ஆக்சுவலா பார்த்தா நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல எத்தனை சொல்லியிருக்கு ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ்? 4 மாதாஜி. 64 மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அந்த 64 மாதாஜி. 64 வந்து ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ். அதுல வந்து 4 நம்ம ஃபாலோ எல்லாமே பண்ணணும், பட் 4 வந்து கண்டிஷனலா பண்ணணும். சோ கண்டினியூஸ்லி கல்டிவேஷன் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் ஃபேவரபிள். ஃபேவரபிள் அர்த்தம் மீனிங் என்ன? பகவானுக்கு அனுகூலமா பண்ணணும் அப்படின்றது, பகவானுக்கு அனுகூலமா இருக்கிறது. ஓகே, அனுகூலமா பண்ணணும் அப்படின்னு. நியமஸ் அப்படின்னா நியமங்கள் ஃபாலோ பண்றது, பாசிட்டிவா பண்றது. அந்த 9 ப்ராசஸ் வந்து நியமங்கள் அப்படின்றது. 1 செகண்ட் ஜெசி, வேர் மாமா. பாசிட்டிவா பண்றது வந்து 9 ப்ராசஸ் டிவோஷன் அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். யமாஸ் அப்படின்றது வந்து அன்ஃபேவரபிள், அதாவது எது பண்ணக்கூடாது, அதாவது நியமங்கள் எல்லாம் எதெல்லாம் பண்ணணும் அப்படின்றது அந்த நம்ம சவணம் கீர்த்தனம் படிச்சோம் இல்லையா, அதெல்லாம் பண்ணணும். தத்தத் கர்ம எது பண்ணக்கூடாது, இதுதான் தத்தத் கர்ம பிரவர்த்தனாத்ன்றது 2. அனுகூலம் எதெல்லாம் ஃபேவரபிளா பண்ணணும், எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா இதெல்லாம் பண்ணக்கூடாது. சிகரெட் பிடிக்கூடாது, தண்ணி அடிக்கூடாது, நோ ஸ்மோக்கிங், நோ இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், நோ கேம்பிளிங் பண்றது வந்து அதான். இப்ப வந்து கலியுகத்துல ஒரு பாயிண்ட் சொல்றேன். கலியுகத்தை பொறுத்த வரைக்கும், அண்ட் நீங்க வந்து உங்க ஏஜ் ஒண்டி உங்க ஜெனரேஷன் எடுக்காதீங்க, நம்மளுக்கு வர தலைமுறைகள்லாம் என்னன்னா திங்கிங் கூட தப்பு. இப்ப வந்து கேம்பிளிங், ஒரு பப்புக்கு உள்ள போறது கூட தப்பு. நம்ம எல்லாம் போயிட்டு வெளில வரோம், ரைட்? சிகரெட் வந்து என்ன சொல்லுவாங்க, பாசிவ் ஸ்மோக்கர் சொல்லுவாங்க. யாரோ சிகரெட் அடிச்சா பக்கத்துல இருந்தா கூட அது வந்து லங்ஸ் அஃபெக்ட் ஆகுமா, இன்னும் அஃபெக்ட் ஆகுமா. அதே மாதிரி நோ இல்லிசிட் ரிலேஷன்ஷிப்க்கு வந்து நான் வந்து யாரோட கதை சொல்ல போறேன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரேவதி அப்படின்றவங்க வந்து ரேவதி தான் நினைக்கிறேன், இஃப் ஐ எம் ராங் கரெக்ட் பண்ணுங்க. நம்மளோட பரசுராமோட அம்மா, ரைட்? சோ அவங்க பேர் ரேவதி இல்ல, அவங்க பேரு ரேணுகா தேவி. ரேணுகா, சாரி, ரேவதி ரேணுகா அவங்க வந்து என்னன்னா அவங்க வந்து சாரி பல்ராமோட மூட்லயே இருக்காங்க, பலராமருடைய மனைவி, சாரி. சோ ரேணுகா தேவி வந்து நம்ம பரசுராமோட தாய். பரசுராமோட தந்தை பேர் என்ன? ஜமதக்னி. அடுத்த அவர் வந்து என்ன ஆக போறாரு, அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து டெய்லி நம்ம வந்து டக்குன்னு ஸ்டோரியில கோவப்படுறோம். அவர் வந்து என்னன்னா டெய்லி அவர் வந்து பக்தி பண்றச்சே அவங்க மனைவி வந்து நல்லா அந்த பானை எல்லாம் கழுவி பூவெல்லாம் பண்ணுவாங்களாம். பானை பண்ணுவாங்க, அவங்களால அன்னைக்கு பண்ணவே முடியல. என்ன பண்ண முடியல அப்படின்னா, அவங்க டக்குன்னு ஒரு கந்தர்வா பார்த்து ஒரு செகண்ட் தான் நினைப்பாங்க. அந்த செகண்ட் நினைச்ச உடனே ஷி பிகம்ஸ் இம்பியூர். இம்பியூர் மனைவி இருக்கவே கூடாது, ஏன்னா பூஜைக்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லி தான் அவர் அழிக்க ட்ரை பண்றாரு. இது நிறைய கிரிட்டிசிசம் இருக்கு, 2 கதையும் இருக்கு. மாத்தவும் ட்ரை பண்ணணும்னு சிலர் சொல்லியிருக்காங்க. ஆனா அது சொன்ன உடனே வந்து எல்லா பசங்களும் நோன்னுவாங்க. அப்ப பரசுராம் தான் அழிச்சிட்டு எனக்கு அம்மா திரும்ப வேணும் அப்படின்னு திரும்ப கேட்பாரு. சோ எதுக்கு சொல்ல வரேன்னா, மானசீகமா நினைச்சா, அதே மாதிரி நான்வெஜ்ஜுக்கு மானசீகமா ஒருத்தரை நினைச்சா கூட இட்ஸ் கன்சிடர்ட் ஆஸ் இல்லிசிட் செக்ஸ். இப்ப வந்து நம்ம பார்த்துட்டா இந்த ஹீரோ நல்லா, ஓகே, இந்த ஹீரோ வந்து பலராம், கிருஷ்ணா, நித்யானந்தா, சைத்தன்யா வந்து எக்ஸ்க்ளூடட். ஓகே, மீனா கிருஷ்ணா, பலராம், நித்யானந்தா எல்லாம் எக்ஸ்க்ளூடட் இந்த ஹீரோ கதையை. நான் சொல்றது சினிமா ஹீரோ, ரோட்ல போற ஹீரோ பத்தி. சோ நம்ம மானசீகமா நினைச்சா கூட, தப்பா நினைச்சா கூட இட்ஸ் கன்சிடர்ட் as illicit sex. பட் இதுக்கு கலியுகத்துல கவுண்ட் ஆகல, பட் ஸ்டில் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன். அதே மாதிரி நான்வெஜ்னா நம்ம தான் சாப்பிடணும்ன்றது இல்ல, நம்ம சமைச்சு கொடுத்தாலும். மாதாஜி நாங்க சமைக்கவே மாட்டோம் அப்படின்னுங்க, வீடு ரெண்ட் கொடுக்குறாங்கல்ல, அந்த வீட்டுல யாராவது நான்வெஜ் சமைச்சாலும் அது வந்து இட்ஸ் பார்ட் ஆஃப் இட். சோ பண்றவங்க, பண்றதுக்கு சேர்றவங்க நிறைய, இன்ஃபேக்ட் வந்து ஷரியாத் ரூல் அப்படின்னு முஸ்லிம்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது டொபாக்கோ உண்டி இல்ல, டொபாக்கோ மேனுஃபேக்சர் பண்ற கம்பெனில கூட அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து என்ன அந்த ஷேர் கூட வாங்க மாட்டாங்க, அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்களாம். அந்த மாதிரிதான் ஷரியாத் ரூல் இருக்கிற கம்பெனிஸ்ல தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது அவ்வளோ பர்ஃபெக்ட். அதுதான் நம்மளுக்கு மீட் ஈட்டிங் கூட. அதனால வந்து சைத்தன்யா சரிதாமத்தால 2 பேர் வந்து நான் ரொம்ப கேவலமானவன் சொல்றாங்க. 2 பேர் யார் அது? ஹரிதாஸ் தாக்கூர் பிறந்ததே முஸ்லிம்,
பட் அவங்க பிராமின் ஃபேமிலில இருந்தும் நான் கேவலம் சொல்றவங்க யாரு? ரூப கோஸ்வாமி அண்ட் சனாதன கோஸ்வாமி. ஏன்னா அவங்க முஸ்லிம் கீழே ஒர்க் பண்றதால அவர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சாப்பிடல நான்வெஜ், ஆனா அந்த நான்வெஜ் சாப்பிடுறவங்களுக்கு நாங்க வேலை செஞ்சாலே நாங்க வந்து அதை விட கேவலமா இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. சங்க பிரவர்த்தனா அசோசியேஷன் வெரி இம்பார்ட்டன்ட். அசோசியேஷன் வித் செயின்ட்லி பீப்புள் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நான் உங்ககிட்ட சொன்னேன், தெரிஞ்சோ தெரியாமலோ நாங்க இப்ப ஆபீஸ்ல இருந்தாலே ஒரு ஆர்டினரியா இருக்கிற என்னோட கலீக் அவன் வந்து கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னு பாஸ்வேர்ட் போன்ற லெவலுக்கு அவங்க மைண்ட் போகுதுன்னா அதே ஆப்போசிட் கூட நடக்கும் அப்படின்னு பிரபு சொல்லிட்டாரு. யாரு? நாமினேஷன் பிரபு. ஏன்னா பாசிட்டிவிட்டி அண்ட் நெகட்டிவிட்டி ரெண்டுமே வந்து டிபெண்ட்ஸ் ஆன் த ஸ்ட்ரென்த் ஆஃப் த பர்சன், நாட் அபவுட் த பாசிட்டிவிட்டிக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தி பவர், நெகட்டிவிட்டிக்கு குறைச்சல் பவர்ன்றதெல்லாம் இல்லமா. பர்சன் டெலிவர் பண்றாருல அவரோட பவர் வச்சு. ஒரு மகா குடிக்காரன் குடி அப்படின்னா டிஸ்டர்ப் ஆகும். இப்போ நான் இவ்ளோ கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன், இவ்ளோ சொன்னேன், உங்க யாருக்குமே ஒரு பெரிய எஃபெக்ட் இருக்காது. ஆனா இதுல யாராவது ஒருத்தங்கள் வந்து குடிகாரனாவோ இதுவோ இருந்தா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம். ஆனா இந்த சைட்ல நான் இந்த அதனாலதான் வந்து டீச்சர்ஸ் ரொம்ப கிளீனா இருக்கணும்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, நான் இப்படி சொல்றச்சே என் மைண்ட் இதுல 4ல ஏதாவது டிஸ்டர்ப் ஆச்சுன்னா நான் சொல்றச்சே உங்க மைண்டும் 4ல டிஸ்டர்ப் ஆகும், ரைட்? ஆட்டோமேட்டிக்கா ஆகும். ஏன்னா டெலிவரன்ஸ் வந்து அந்த சைட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தா இந்த சைடு எல்லாம் சொல்லுவாங்க, ஆனா இட் மேட்டர்ஸ். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட், ரைட்? சங்க தியாக அசோசியேஷன்ன்றது வெரி இம்பார்ட்டன்ட். வேர்ல்ட்லி மைண்டட் பீப்புள், ஏத்திஸ்ட் அண்ட் மாயாவதிஸே அவாய்ட் பண்ணணும்னா நம்ம இது வந்து ஈஷோ உபநிஷத்துல படிச்சோம். ஏத்திஸ்ட்ன்றவங்க வந்து ஒரு லெவலுக்கு கெட்டவங்கன்னு சொல்லிட்டு போவாங்க, ஆனா மாயாவதிகள் வந்து நம்ம ஒதுங்கிடுவோம். மாயாவதிகள் வந்து சொல்றது லாஜிக், ஞானா பிலோசபி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதனால நம்ம கன்ஃபியூஸே ஆயிடுவோம். சோ அது விஷயம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சென்ஸ் என்ஜாயர்ஸ் இவங்க எல்லாம் இருந்தா நம்மளும் என்ஜாய் பண்ணுவோம். இல்லைன்னா போக விக்தி அப்படின்னுவாங்க. இவங்க எல்லாம் போத வித்தியனா போதம் இல்ல, போக விக்தி இந்த விஷயம் அவங்களோட இருந்தா அப்படிதான் ஆகும். அதே வந்து நம்ம பக்தியில இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா வரும். விமன் என்றவங்க வந்து பெண்களை பார்த்தா மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் வரும்ன்றதால விமனைசர்ஸ்ன்றது பெண்களை பார்த்து ஆசை. இந்த மாதிரி டாபிக்ஸ் இப்ப எல்லாம் சொல்லுவாங்கல்ல, டார்க் ஜோக்ஸ் பண்றது தப்பு இல்ல, நம்ம எல்லாம் கூட அடிச்சுக்கிறோம். ஆனா இந்த மாதிரி ஜோக்ஸ் பண்ண என்ன ஆகும்னா, பண்ணிட்டு போன அப்புறம் நம்ம மைண்ட் வந்து அது ஏதோ ஒரு லெவலுக்கு நம்மள பாதிக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இன்னைக்கு காலையில பேசிட்டு இருந்தாங்க பிகேடி மாதாஜி. என்னன்னா காலையில முன்னெல்லாம் அதே கேள்வி, ஓகே காலையில எந்திரிக்கச்சே நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க? எந்திரிச்சு கண்ணு திறந்த உடனே ஹரே ஹரே கிருஷ்ணா தான் வருது மாதாஜி. இப்பெல்லாம் 10 வருஷம் முன்னாடி என்ன பண்ணீங்க மாதாஜி? அப்போ ஏதாவது உடம்பு வலி, அப்ப முருகா அம்மா முருகா அப்படி சொல்லுவோம். 50 வருஷம் முன்னாடி என்ன பண்ணீங்க? ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிருப்போம் மாதாஜி. பட் எப்பவுமே பகவானோட ஞாபகம் பாப்போம் மாதாஜி. தேங்க்யூமா, கரெக்டா சொன்னாங்க. இப்பெல்லாம் என்ன பண்றாங்கன்னா மாதாஜி. போன் தான் பாக்குறாங்க. கரெக்ட். நான் கூட டைமுக்கு வந்து போன் தான் நேரா இப்படி எடுத்து பாக்குறதாலதான் போன் ஸ்கிரீன்லயே நான் வந்து கிருஷ்ணர் போட்டோ எதுக்கு பண்ணிருக்கேன்னா, பாக்குறச்சே ஆக்சிடென்டல் ஆகுது. இது இந்த போனு டேப் வந்து என்னதான் இருந்தாலும் போன் தான் எங்களுக்கு. ஏன்னா டைம் கூட அதுலதான் இருக்கு. கரெக்டா 4 மணி ஆயிடுச்சா இல்ல 3 மணிக்கே எந்திரிச்சிட்டோம்னா எனக்கு தெரியணும்னா நான் போனை தான் பாப்பேன். நான் அதோட நிறுத்துவேன். என் பொண்ணு வந்து உள்ள போய் SMS பாப்பா, வாட்ஸ்அப் பாப்பா, இன்னும் 4 ஜோக் பார்த்துட்டு தான் கண்ணே திறப்பா. இதுக்கு அர்த்தம் என்ன? அந்த என்ன மைண்ட் நம்மளுக்கு தப்பா ஏதாவது ஒரு மெசேஜ் வந்தா மைண்ட் குழப்பம். தப்பே வரலனாலும் வேலையே வந்தாலும் மைண்ட் என்ன போகும், ஐயோ இவ்வளவு வேலை இருக்கு, ஐயோ இதெல்லாம் பண்ணணுமே, ஐயோ இந்த மெசேஜ் எல்லாம் 4 பேருக்கு அனுப்பணுமே அப்படின்னு நம்மள ரொம்ப பாதிக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால காலையில வந்து நம்ம எப்படி இருக்கோம்ன்ற பிஹேவியர் மைண்ட் வந்து கண்ட்ரோல்ஸ். நாள் ஆக ஆக கண்ட்ரோல் ஃபேக்டர் குறையும். மங்களார்த்தி போறச்சே கூட லிப்ஸ்டிக் ஆட் வருது. ஓகே, லிப்ஸ்டிக் அது மங்களார்த்தி போறச்சேதான். மாதாஜி நீங்க வரி பண்ணிக்கிறீங்க, நீங்க தான் லிப்ஸ்டிக் போடுறது ரேரா போடுவேன். ஆனா அதுக்கு அர்த்தம் நான் பார்க்க மாட்டேன்றது இல்லையா? லிப்ஸ்டிக் வந்தா அது என்ன கலர் அப்படின்னு போகுது கண்ணு. கரெக்டா இல்லையா? எனக்கு போகுது, உங்களுக்கு போகலையோ இல்லையோ எனக்கு தெரியாது. இல்ல போகும் மாதாஜி. யாராருக்கு எதுல விருப்பமோ அதுல போகும் மாதாஜி. அதான் யாரால எதுல இல்லையோ அதுலயும் போக மாதாஜி. நான் லிப்ஸ்டிக் பெருசா போய் ஷாப்பிங் எல்லாம் பண்ண மாட்டேன். கிஃப்டா வரதுதான் நிறைய இருக்கு. ஆனா கிஃப்ட் தான் போடுவேன்னா வருஷத்துக்கு ஒரு 3 தடவை போடுவேன். ஆனாலும் போகுது. ஏன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்கோ இல்லையோ கியூரியாசிட்டி இருக்கு, ரைட்? ஓ இன்ட்ரெஸ்ட் இது என்ன, ஓ இது மேட் பினிஷா, ஓ இதுதான் கிளாஸ் பினிஷா, என்னதான் இருந்தாலும் மேட்டை விட எனக்கு பிடிச்சது கிளாஸ். இந்த மாதிரி போடுறேனா இல்லையா அது வேற. ஆனா எனக்கெல்லாம் சாரீஸ் மேல போகும் மாதாஜி. எல்லாத்துலயுமே போக மாதாஜி. லிப்ஸ்டிக் கூட நீங்க பாருங்க, நாளைக்கு ஆடு நீங்க நினைப்பீங்க, ராதிகா மாதாஜி சொல்லிட்டு இருந்தாங்க, ஒருவேளை அவங்க ரெட் கலரோ பிங்க் கலரா என்ன பிடிக்குமோ தெரியல, அவங்க என்ன போடும் ஆட்டோமேட்டிக்கா போடும். சொல்றேனே மாதாஜி. Excuse me மாதாஜி, one doubt. Yes. Previously you said about the cigars and the drinks. What about if wife is in Krishna conscious and husband is
takes the drinks and goes to It club cannot be and counted. eats non-veg. Very beautiful question. Very beautiful question. Lovely question. Mataji, you should hear carefully. If the husband-wife concept எப்படி work ஆகுனா, husband எவ்வளவு மோசமா இருந்தாலும், not only drinking, everything, non-veg, drinking, even girl, womanizer இருந்தாலும், wife-ஐ பாதிக்கவே பாதிக்காது. கொஞ்சம் கூட எஃபெக்ட் இல்லை. ஏன்னா ஹஸ்பண்ட் பண்ற கர்மங்கள் குட் கர்மா, he will do any good இல்ல. ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல ஏதாவது குட் பண்ணாலும் அதுல 50% வைஃப்க்கு வரும். ஆனா வைஸ் வர்சா ஆகாது. வைஸ் வர்சா ஆகாதுன்னா ஹஸ்பண்ட் பண்ற நல்லது வைஃபுக்கு வருமே தவிர ஹஸ்பண்ட் பண்ற கெட்டது வைஃபை வந்து சேராது. ஒரே ஒரு செகண்ட் இருங்க, எனக்கு பேட்டரி லோ ஆயிடுச்சு, நான் 1 செகண்ட்ல கண்டினியூ பண்றேன். அதனால கொண்டு வரேன் இந்த சார்ஜ். No, Mataji, what I mean to say is, you can talk. Yeah, I know what you're telling, and it will not affect. Yeah, wife has to cook non-veg for the husband and children. So how is that possible? So technically, Mataji, that is charger. Na poi solluvenna. Idu teach it. Off iPhone. I'll put it and then I'll take. Give it. ஒருவேளை லாக் அவுட் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. தேங்க்ஸ். லாக் அவுட் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் திரும்ப வந்துருவேன் கிளாஸுக்கு. ஸோ பேசிக்லி இஃப் த ஹஸ்பண்ட், ஸோ பேசிக்லி ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இஃப் தே ஈட் நோ ப்ராப்ளம், இஃப் த வைஃப் குக்ஸ் எஸ் தெர் இஸ் அ ப்ராப்ளம், பட் சம்டைம் வென் இட் கம்ஸ் as a duty you have no choice அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் strictly speaking, yes, if we are cooking, if we are involved in feeding, if we are involved in buying, there is a certain amount of karma. Karma means there is certain amount of evil factor in it. But unfortunately, when it becomes a karma, the action reduces. ஆனா ஆக்சுவலி பார்த்தா எஸ், குக்கிங்லயும் சரி வாங்குறதுலயும் கண்டிப்பா கர்மா இருக்கு. நம்ம சாப்பிடலனாலும் குக்கிங் பண்றதுல இருக்கிறதாலதான் முக்கால்வாசி டைம் இப்பெல்லாம் நாங்க வந்து ஓகே. But Mataji, while doing we get used to that mantra, no, Hare Krishna Hare Rama. While cooking also I keep doing that one. Is it that a sin while cooking? No, it's not a sin. It's not a sin. Not only cooking, நிறைய பேர் இது கேட்டிருக்காங்க. not about சமையல் செய்யறச்சே உண்டு இல்ல, பாத்ரூம்ல இருக்கச்சே கூட நம்ம ஹரே கிருஷ்ணா மந்த்ரா சொல்லலாம், சுடுகாட்டுல இருக்கச்சே கூட சொல்லலாம். The only thing is பாத்ரூம்க்கும் சுடுகாடுக்கும் துளசி பீட்ஸ் எடுத்துட்டு போக மாட்டோம். நம்ம ஜபமாலை கூட எடுத்துன்னு போலாம், நீம் ஜபமாலை எடுத்துன்னு போய் பண்ணலாம். ஆனா துளசி மாலை உண்டு, இட்ஸ் பியூரிஃபைட். அதனால வந்து அதை பண்ணக்கூடாது. அதை தவிர மாலையே இல்லாம கூட நிறைய பேர் சொல்லலாம், தப்பே இல்ல. நிறைய பேர் நான் மாலை இருந்தாதான் சொல்லுமான்னு நம்ம 16 rounds மாலையோட பண்ணுவோம். அதை தவிர எவ்வளவு தடவை வேணா நம்ம பண்ணலாம். இன்ஃபேக்ட் அது மனசுல நாமஸ்வரணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்ல, so we don't know when to stop and shouldn't be continued like அது ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டே இருக்குது. அதான் while cooking also I suddenly realized I am doing non-veg, why should I do this namaswarna? But doesn't matter Mataji. நாமத்துக்கு வந்து there is absolutely no rule. நாமம் வந்து is என்ன சொல்றது, is very pure. So you don't have to worry. Blood, Mataji. You can't help it. Ada, it's very pure. அதனால வந்து it is not what you do, your action or your place, situation வந்து doesn't matter. அப்படினா நிறைய பேர் வந்து ஹாஸ்பிடல்ல சொல்றாங்களே, ஹாஸ்பிடல் என்விரான்மெண்ட் also is not a very புனிதமான என்விரான்மெண்ட் சொல்ல முடியாது இல்லையா, அங்கேயும் வந்து சொல்லலாம். So any time you can tell. இறந்து போன மூமெண்ட் கூட சொல்றாங்க, ஏன்னா ஆத்மா is actually around. So you will tend to tell because it's good for the atma, the soul. ஹரே கிருஷ்ணா. பேக் டு கிளாஸ். சோ சங்கத்தியாக, சோ இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். சோ சதோ விருத்தி அப்படின்னா ஓகே, எல்லாமே வந்து நம்ம ஆச்சாரியாஸ் என்ன சொல்றாங்களோ அவங்க வந்து எல்லாமே கிருஷ்ணா கான்சியஸ் ஆக்டிவிட்டிஸ்ல தான் பண்ணியிருக்காங்க. நம்ம சைத்தன்யாவும் சரி, நம்ம 6 கோஸ்வாமிங்களும் சரி, இப்போ இருக்கிற நம்மளோட 5 எல்லாருமே டிசிப்ளின் சக்சஷன் எல்லாருமே வந்து பண்றதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கேரண்டி சக்சஸ். சக்சஸ் எல்லாம் என்ன, நம்மளுக்கு என்ன சக்சஸ் வேணும்? ஹரே கிருஷ்ணா. நம்ம இலக்கை அடையறதுக்கு பண்ணணும் மாதாஜி, பகவான் கிட்ட போய் சேர்றதுக்கு. சோ நம்ம இலக்கு என்ன? பகவானிடம் போய் சேர்றது. பகவானிடம் போய் சேர்றதா நம்ம இலக்கு. ஓகே, அதுதான் இலக்கு, அதுதான் சக்சஸ். சோ ஒருவேளை சேரலன்னா அடுத்த பிறவிலையாவது நல்ல ஜென்மமா வரணும். வெரி நைஸ். பக்தி இருக்கிற ஒரு குடும்பத்துல பிறக்கணும். வெரி நைஸ். சோ क्वेश्चंस எக்ஸாம் அப்போ இதான் கேட்க போறேன். 9 ப்ராசஸ், அவக்ஷய ரக்ஷபி கிருஷ்ணா, தத் தத் கர்ம பிரவர்த்தனாத். இப்போ இதை அப்படியே கேட்கிறேன். 9 ப்ராசஸ் ஆஃப் டிவோஷன் என்ன?
ஸ்ரத்தா Shravanam, Kirtanam, Smaranam. அதுவா மாதாஜி? இப்போ சொன்னமே அது 9 stages பிரேமா மாதாஜி. இது 9 process. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், இது அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், பாத சேவனம், இது அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், பாத ஆத்ம நிவேதனம். வெரி நைஸ். சோ அவசிய ரக்ஷிபி கிருஷ்ணாவோட ஹையஸ்ட் லெவல்ல யாரு ஒரு எக்ஸாம்பிள் டக்குன்னு நம்மளுக்கு ஞாபகம் வருது? திரௌபதி. அவசிய ரக்ஷிபி கிருஷ்ணான்றது வந்து திரௌபதி வந்து மாட்டினப்போ பிரச்சனை. ஆனா கிருஷ்ணர் வந்து எப்படி இருந்தாலும் காப்பாத்துவாருன்னு கான்பிடென்டா வந்து பிரச்சனையே எனக்கு கொடு அப்படின்னு வேண்டவங்க யாரு? குந்தி மகாராணி. கான்பிடென்ட் கிருஷ்ணா நீ வரணும், எனக்கு நீ வந்து சேவ் பண்ணுவ, எனக்கு அவசியம் நீ காப்பாத்துவ, அதனால எனக்கு பிரச்சனை மேல பிரச்சனை வந்தாலும் போறோம் அப்படின்னு. தத்தத் கர்ம பிரவர்த்தனாத்துல என்ன அந்த 2 ஆஸ்பெக்ட்ஸ் என்னெல்லாம் வருது? நியமா அப்புறம் யமாஸ். வெரி நைஸ். நியமன பாசிட்டிவ் ஆக்டிவிட்டீஸ், டிவோஷனல் சர்வீஸ்லாம் ஃபாலோ பண்ணனும் நம்ம. கரெக்ட். பாசிட்டிவ் ஆக்டிவிட்டீஸ் எத்தனை அது? 9 மாதாஜி. அனுகூலஸ்ய. அந்த கரெக்ட், அனுகூலமா இருக்கணும். நியமா. அப்ப யமா அன்ஃபேவரபிள் வந்து செய்ய கூடாது, நெகட்டிவ். டு டு வந்து நியமா, நாட் டு டு வந்து யமா. ரைட். சோ இதோட கிளாஸ் முடிஞ்சிச்சு. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ராம ஹரே ராம் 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 ஹரே ஹரே. எல்லாரும் எனக்கு தெரிஞ்ச வேண்டியது ஒண்ணே ஒண்ணு என்னன்னா, கிளாஸ் புரிஞ்சுச்சா? கம்ஃபர்டபுளா இருக்கா இந்த பேஸ்ல போறது? மறுபடியும் புக். சோ எல்லாரும் படிச்சுட்டு வந்தீங்களா சாப்டர் 3? இதுதான் நான் கேக்குற கேள்வி. படிக்கல. படிச்சீங்களா? வெரி நைஸ். ஏன்னா நம்ம இந்த மாதிரி கிளாஸ் எடுக்கணும்னா கிளாஸ்ல படிக்க போறது இல்லைன்னா நம்ம படிச்சுட்டு வந்தாதான் ஒர்க் ஆகும் இந்த கிளாஸ். எக்ஸாம் இருந்ததுனால நாங்க படிக்கல. அது ஓகே, படிச்சிட்டோம். சோ இப்போ இனிமே வந்து படிச்சுட்டு வாங்க எவ்ரி டியூஸ்டே. சரிங்களா? வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? Mataji, which book are you following, please? Nectar of Instruction. I'll show you. I don't have that book, Mataji. It's a very small book. Veda based la irukku. I can show you. Chinna book da. Can I download it from the mobile? Google? Yeah, you can download it. I can also show you where it is. Just one second. Veda based. Yeah, just one second. See, can you see this Veda base? Yeah. There are so many books. Which one? This second row, second book. Nectar of Instruction. It just has 11 shlokas. Okay. But why is this 11 shlokas important is this tells you how you can reach Krishna fast. Just the instructions which are given by Krishna. Okay. Not by Krishna, by devotees of Krishna. But I will explain which are the things. So basically 4, 5, 6 and all are 4, 5, 6, 7 will be actually given by Chaitanya, who is Krishna himself. It is written by, okay, in the Nectar of Instruction, Eldinavar yaar? Rupa Goswami alla eldina na. Okay, Rupa Goswami answer correct. Avar sonna na na yen kekkanum. Mataji will ask. So Goswami alla na yen kekkanum. அவர் இஷ்டத்துக்கு எதுவும் சொல்வாரு. 6 புலன்களை அடக்கிட்டு வந்திருக்கார் சுவாமி ஆனவன். சோ அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காரு. நான் ஏன் கேட்கணும்? நல்ல வழி எல்லாம் வேற. பட் அவர் சொல்றத கேட்கறதுக்கு எனக்கு ஏதாவது ப்ரூஃப் வேணும். அவர் சொந்தமா எழுதியிருக்காரு அவர் கதை. அதனால சைத்தன்யா பிரபுஜியோட நேயர்கள் மாதாஜி. ஓகே, சோ அப்போ அவர் எழுதினது யார் சொன்னது? அவர் சொன்னது வந்து அவர் எழுதினது எல்லாமே நான் உங்களுக்கு லாஸ்ட் வீக் சொன்னேன். ஒன்னொன்னு ஒரு இடத்துல இருந்து வந்திருக்கு. 4, 5, 6, 7 வந்து சைத்தன்யா மகாபிரபு சொன்னது அப்படியே வரி வரியா வந்திருக்கு. 1, 2, 3 எல்லாம் மகாபாரத்ல இருக்கிறதும் பத்ம புராணத்துல இருந்து எடுத்தாரு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். 2 and 3 பத்ம புராணம், ரைட்? மகாபாரதம், சாரி, ஆமா, மகாபாரதம் இதுல இருந்து எடுத்த ரெஃபரன்சஸ். சோ எல்லாமே வந்து எதுவுமே அவர் சொந்தமா எழுதுற, எல்லாமே ஆச்சாரிகள் சொன்னதை அவர் கொலேட் பண்ணி 11 இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அவர் கொடுத்திருக்காரு. சோ அதனால
எந்த ஆச்சாரியமே வந்து நான் ஓனா பண்றேன்றது கான்செப்ட் இல்ல. நான் வந்து பண்றது ப்ரீவியஸ் ஆச்சாரியான்றதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதோட நம்ம வந்து சோ இதுவும் நம்ம மகாபாரதம்ல இருந்து நிறைய ரெஃபரன்சஸ் எடுத்து அவர் நம்மளுக்கு சிம்பிள் சாரம் கொடுத்திருக்காரு. சரிங்களா? சோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? சந்தேகங்கள் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. அப்ப எல்லாருக்கும் நான் வந்து யாராவது நான் ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிடுறேன். யாராவது பாடணும்னா பாடுங்க. அப்படியே தனேஸ்வரி மேம் ஜாயின் ஆயிடுவாங்க 5 minutes. நாங்க போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரோம்.